ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து கடைசி நாள். இன்னைக்கு 11th சாப்டரோட கடைசி நாள். இதோ பர்பட்ல படிச்ச இந்த பிரபுபாதோட இந்த வேதாபேசன் படிச்சுட்டு அப்புறம் பிபிடியும் பார்த்துட்டு இன்னைக்கு முடிச்சது. ஓகே, சரி. இப்ப பிரணதி வந்து ராஜேஸ்வரி மாதா நீங்க ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா. பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானானந்தன ஷலாகயா ஞானானந்த ஷலாகயா சஷூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்வாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதாமகியம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ குருன் சாகர ஜாதம் சககண ரகுநாதான்விதாம் தம் சஜீவம் தாத்வைதம் தாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपदे गोपेशे गोपिका कांता राधा कांता वमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्प तरुप्त्रियश वाञ्छकल्प தருப்திரியஷ கிருபா சிந்து வாஞ்சா கல்பத். நிறைய பேர் தப்பு பண்றா. கிருபா சிந்து பயேவ பதிதான் தாவத் வாஞ்சா கல்பதருப்யஷ்ச கிருபா சிந்து சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண சகிதாய ஜகத்கிதாய ஹிதாய ச ஜகத்கிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ வதான்யாய கிருஷ்ண பிரேம ஹிருதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர த்விஷே நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி தினாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாச்சாத்ய தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா. சில நாள் நல்லா ராகம் வருது, சில நாள் வரமாட்டேங்குது. ராகம்லாம் வரலன்னு பரவாயில்ல மாதாஜி, வேர்ட்ஸ் கரெக்டா சொல்லணும். வேர்ட்ஸ் தப்பு வந்து நான் நிறைய கிளாஸ்ல பாக்குறேன். பட் சில பேர்லாம் சொல்ல முடியாது. நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறதுனால ஐ ஃபீல் கி நான் நீங்க வந்து என்ன பண்றேன்னா ஷேர் பண்ணுங்க. அதனால வந்து இன்டர்ஃபியர் பண்ணி இல்ல இந்த வேர்டு கரெக்டா நிறுத்தி படிச்சோம்னா கரெக்டா வரும். இதெல்லாம் ரெக்கார்ட்ல போறது அப்புறம் கேட்கறவங்க என்ன நினைச்சுப்பாங்க, வந்து இப்படி படிக்கிறா அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அப்புறம் L2ல இருக்கும். L2லயே நம்ம தப்பா படிச்சா எப்படி? ஓகே, L1ல படிக்கலன்னு L2 இப்போ ஒரு 6 மாசம் ஆயிடுது. ஜனவரில இருந்து படிக்கிறோம். இன்னைக்கு கொஞ்சம் தப்பாயிடுச்சு. எப்பவுமே அவ்வளவு தப்பாலாம் படிக்க மாட்டேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, அவ்வளவு தப்பா இருக்கு எனக்கு. மெதுவா படிச்சா போதும் மாதா, தமிழ்ல தான் இருக்கு. மெதுவா படிச்சா கரெக்டா வரும். எஸ், ஹரே கிருஷ்ணா. எப்படி மாதாஜி எப்படி அலங்காரம் பண்றாங்க? டெய்லியே பண்ணுவாங்களா? ஆமாமா, டெய்லி அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணோம்ல, ரொம்ப டேக் மோர் எஃபோர்ட் இல்ல? they are all trained for that மாதாஜி. ரொம்ப அப்ப இந்த 4:30க்கு இது பண்ணனும்னா 3 மணிக்கே எழுந்து பண்ணுவாளா? ஆமா, 3:30 தெரியாது. அது மாதாஜி தெரியாது, ஆனா பண்ணுவா. அதுக்கு முன்னாடி என்னது அவளுக்கு நிறைய வேலை மாதாஜி.
இந்த அலங்காரம் பண்றதே நிறைய டைம் ஆகும். அப்புறம் இதுக்கப்புறம் அதான் கேக்குறேன், மாத்தி மாத்தின்னு பண்றா. இதுக்கப்புறம் இருக்கே அவளோட பண்றது கஷ்டம் தான். பாத்தோம்னா 7:30 மணி 7:15 மேல கிருஷ்ணருக்கு கருப்பா பண்றா. இல்ல இல்ல, கிருஷ்ணனை கருப்பாக்கிறா. இவாள்லாம் எப்படி ஒயிட்டா கொண்டு வரால. தேஜஸா இருக்கு அப்படி. தெரியறது இல்லையா? 11.49 தெரியுது தெரியுது. யார் நான் தான் படிக்கணுமா? நீங்க எல்லாரும் மியூட் பண்ணுங்க. 1 மினிட் எல்லாரும் மியூட்ல இருங்க, அப்பதான் எனக்கு ஆர்டர்ல தெரியும். எல்லாரும் மியூட் பண்ணிடுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த காத்தால அந்த ஆர்த்தி பண்றாங்கல்ல மாதாஜி, உபதேசம். இப்ப வந்து ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிக்க போறாரு. எல்லாரும் மியூட்ல இருங்க. ராஜேஸ்வரி மாதாஜி நான் படிக்கணும் மாதாஜி. நேத்து ஜானி மாதாஜியோட முடிச்சீங்க. கண்டிப்பா பண்றாளா? ஓகே பண்ணுங்களேன், நீங்க பண்ணுங்க. ஜெயந்தி மாதாஜியா? ஜெயந்தி மாதாஜி லாஸ்ட் உங்களுக்கு அப்புறம் ஒரு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு அப்புறம் ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கிறதா இருந்தது. ஆமா மாதாஜி. அப்புறம் சாந்தி மாதாஜி. ஜானி மாதாஜியோட முடிஞ்சது. ஆமாங்க. அப்புறம் சாந்தி மாதாஜி படிக்கட்டும். எஸ், ஸ்டார்ட் பண்ணுங்க. மாதேவ்யதா மாச விமூட பாவக திருஷ்ட்வா ரூபம் கோரம் ஈத்ரம் மமேதம் வியபேத விப்ரீத மனா புனஸ்த்வம் தத்யேவ மே ரூபம் இதம் பிரபஷ்ய. மா இல்லாமல் இருக்கட்டும், தே உனக்கு, யதா யதா சிக்கல், மா இல்லாமல் இருக்கட்டும், ச மேலும், விமூடா பாவா குழப்பம், திருஷ்டவா காண்பதால், ரூபம் உருவம், கோரம் பயங்கரமான, இது போன்ற, மம எனது, இதம் இந்த, வியபேதபி எல்லாவித பயத்தில் இருந்தும் விடுபடுவாயாக, பிரீத்தமனா மனதில் மகிழ்வுற்று, புன மீண்டும், வம் நீ, தத் அந்த, ஏவ இவ்வாறு, மே எனது, ரூபம் உருவம், இதம் இந்த, பிரபஷ்ய காண்பாயாக. மொழிபெயர்ப்பு. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களில் இருந்தும் ஈடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். பொருளுரை. பகவத்கீதையின் ஆரம்பத்தில் தனது வந்தனைக்கு உரியவர்களான தாத்தா பீஷ்மரையும் குரு துரோணரையும் கொல்வதை பற்றி அர்ஜுனன் வருத்தப்பட்டான். ஆனால் தாத்தாவை கொல்வதை பற்றிய அச்சம் அவசியமானதல்ல என்று கிருஷ்ணர் கூறினார். திருராஷ்டிரின் மகன்கள் குருவம்ச சபையில் திரௌபதியை துயிலிருக்க முயன்ற போது பீஷ்மரும் துரோணரும் அமைதியாக இருந்தனர். தங்களது கடமையில் அலட்சியமாக இருந்ததற்காக அவர்கள் கொல்லப்பட்டே ஆக வேண்டும். நீதிக்கு புறம்பான தங்களது செயல்களுக்காக அவர்கள் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர் என்பதை அர்ஜுனனுக்கு காட்டவே கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை காட்டினார். பக்தர்கள் எப்போதும் அமைதியானவர்கள் என்பதாலும் அவர்கள் இத்தகு கொடிய செயல்களை செய்ய முடியாது என்பதாலும் விஸ்வரூபத்தின் தோற்றம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்டது. விஸ்வரூபத்தை காட்டியதின் குறிக்கோள் தற்போது நிறைவுற்றது. 4 கரங்களுடைய உருவத்தை காண அர்ஜுனன் விரும்பினான். கிருஷ்ணர் அதனையும் காட்டினார். அன்பான எண்ணங்களை விஸ்வரூபத்துடன் பரிமாற்றிக் கொள்ள முடியாது என்பதால் அதில் பக்தர்களுக்கு அவ்வளவு ஆவல் இல்லை. பக்தன் தனது வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எண்ணங்களை அர்ப்பணிக்க விரும்புகிறான், அல்லது 2 கரங்களுடன் கூடிய கிருஷ்ணரின் உருவை காண விரும்புகிறான். அதன் மூலம் அவன் புருஷோத்தமன் முழு முதற் கடவுளுடன் அன்பு தொண்டினை பரிமாற்றிக் கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் பயந்தாச்சு. யாரு? அர்ஜுனா வந்து அவரோட பெரிய ரூபத்தை பார்த்து ஒரு மாதிரி நம்பிக்கை தான் இருந்தாலும் ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. இவ்வளவு பெரிய ஆளு, இதுக்கு முன்னாடி அவர் எதிர்பார்க்காத அந்த ரூபம் எல்லாம் பார்த்தோம்னா அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருக்கு. பயம்னா ஆச்சரியங்கள் இருந்து ஒரு பயம்தான். நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் ஒரு பயம். அதனால நீங்க வந்து உங்களோட ஒரிஜினல் ரூபத்துக்கே வாங்க. 4 கை ரூபம் 2 கை ரூபம் 4 கை ரூபத்துக்கு வாங்க சொல்றான். சோ இந்த அப்ப பகவான் சொல்றேன், எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். நான் திரும்பி என்னோட இதுக்கு வந்து விடுறேன், நார்மல் ஃபார்ம் கொண்டு விடுறேன். என் பக்தனை எல்லா குழப்பங்களில் இருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். எவ்வளவு இல்லையா? பகவான் வந்து ஜஸ்ட் வெயிட்டிங். டிவோட்டி என்ன சொல்றாலும் இம்மிடியட்டா இஸ் ரெடி டு டூ எனிதிங் ஃபார் டிவோட்டி. அந்த மாதிரி பகவத்கீதையின் ஆரம்பத்தில் தனது வந்தனைக்குரியவர்களான தாத்தா பீஷ்மரையும் குரு
குரு துரோணரையும் கொல்வதை பற்றி அர்ஜுனன் வருத்தப்பட்டான். எப்படி ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இவாளெல்லாம் பார்த்து ஐயோ இவாளெல்லாம் கொல்ல போறேன்னு சொல்லிட்டு வருத்தமா இருந்தது அவனுக்கு. ஆனால் தாத்தாவை கொல்வதை பற்றிய அச்சம் அவசியமானதல்ல என்று கிருஷ்ணர் கூறினார். அதான் எடுத்து உரைக்கிறார். அதனாலதான் அவர் சிறந்த குரு. என்னன்னாக்கா, நீ நினைக்கிற அந்த கண்ணோட்டத்துல பார்க்காதே, நான் சொல்றேன் அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பாரு, அப்போ யூ வில் நோ எக்ஸாக்ட்லி என்ன பண்ணுவோம்னு சொல்லி தெரியும் அப்படின்னு. திருதராஷ்டிரின் மகன்கள் புருவம்சத்த சபையில் திரௌபதியை துகிலுரிக்க முயன்ற போது பீஷ்மரும் துரோணரும் பெரியவங்க தான் அவங்களெல்லாம் அமைதியாக இருந்தனர், தடுக்கலை. தங்களது கடமையில் அலட்சியமாக இருந்ததற்காக அவர்கள் கொல்லப்பட்டே ஆக வேண்டும். அநீதி பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன இருந்தாலும் பெரியவங்க தான் இல்லையா. நான் என்ன பண்ணிட்டேன், நான் அவங்க உப்பு தின்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விசுவாசமா இருக்கணும், அவளோட நிழல்ல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க. அது பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு லெசன் நமக்கு. நம்மளும் இப்ப வீட்டுல இதுல இருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு பகவத்கீதா படிச்சா. பட் அதுக்கு ஒரு மைண்ட் செட்டோட படிக்கணும். ஓஹோ இது இப்படி இருக்குன்னா அப்ப நம்ம லைஃப்ல நம்ம எப்படி எடுத்துக்கணும் சொல்லிட்டு there are many lessons அது. ஸோ இப்போ நம்ம ஒரு பெரியவாளா இருக்கோம், நம்ம ஒரு கூட்டு குடும்பத்துல இருக்கோம், நம்ம தான் அதுல பெரியவாளா இருக்கோம் அப்படின்னாக்கா ஏதாவது தப்பு நடந்தா எடுத்து சொல்றதுக்கு எல்லாம் அதிகாரம் இருக்கு நமக்கு. அப்புறம் அவங்க எடுத்துக்கிறாங்க இல்லையா, அது வேற விஷயம். பட் we have to speak. ஏன்னா நம்ம அநியாயத்தை பார்த்துன்னு சும்மா இருக்கக்கூடாது, சொல்றதை சொல்லிடுவோம். நீதிக்கு புறம்பான தங்களது செயல்களுக்காக அவர்கள் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர். ஆல்ரெடி டிசைடட். கொல்லப்பட்டுனா என்னது, சும்மா உயிர் தான் இருக்கு அந்த உடல்ல. பக்தர்கள் எப்போதும் அமைதியானவர்கள் என்பதாலும் அவர்களால் இத்தகைய கொடிய செயல்களை செய்ய முடியாது என்பதாலும் விஸ்வரூபத்தின் தோற்றம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்டது. ஏன்னா நார்மலி ஒரு டிவோட்டிஸ்ல ஹார்ம்லெஸ், யாருக்கும் துன்பம் இழைக்க மாட்டான். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, சாந்த சொரூபியா இருக்கிறதுனால அவனால இந்த விஸ்வரூபத்தை கூட எழுத்துக்க முடியல. பெரிய அவனுக்கு டூ மச் ஆயிடுது. அர்ஜுனனுக்கு அவர் காட்டப்பட்ட விஸ்வரூபத்தை காட்டியதன் குறிக்கோள் தற்போது நிறைவுற்றது. எல்லாம் அவர் தான் எல்லாத்துலயும் இருக்காருன்னு காட்டி அவரோட சாந்த இதுக்கு வந்துடுத்து. அவர் இப்ப நம்பிக்கையும் வந்துடுத்து அர்ஜுனனுக்கு. எஸ், கிருஷ்ணா சொல்றதுதான் கரெக்ட், நாம் போர் புரியறதுல தப்பில்லைன்னு அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வந்துடுத்து அவருக்கு. 4 கரங்களுடைய உருவத்தை காண அர்ஜுனன் விரும்பினான். கிருஷ்ணர் அதனையும் காட்டினார். அன்பான எண்ணங்களை விஸ்வரூபத்துடன் பரிமாறி கொள்ள முடியாது என்பதால் அன்பான எண்ணங்களை விஸ்வரூபத்துடன் பரிமாறிக்கொள்ள முடியாது என்பதால் அதில் பக்தர்களுக்கு அவ்வளவு ஆவல் இல்லை. ஒரு என்னது, இப்போ கிருஷ்ண ரூபம் மாதிரி இருந்தாதான் நம்ம ஏதோ நைவேத்தியம் பண்ண முடியும், ஒரு திலகம் விட முடியும், ஒரு ட்ரெஸ் போட முடியும். இப்ப நம்ம இப்ப ஸ்டார்டிங் கிளாஸ்ல பார்த்தோமே, கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்போது தாத்தால வாழ்க்கையில எவ்வளவு வேலை இல்லையா. இஸ்கான் அந்த டிவோட்டிஸ் அந்த பூஜை எல்லாம் பண்றாங்களே, அங்கேயும் ஒரே ஆள் மாத்திரம் பண்ண மாட்டாங்க. இருக்கிற இன்மேட்ஸ் எல்லாம் ஒருத்தர் பண்ணிட்டே இருப்பான், ஒருத்தர் அந்த ஒரு டேர்ன் எடுத்துன்னு பண்ணிட்டு இருப்பான். ஸோ தட் மீன்ஸ் என்னன்னா, இது எல்லாருக்கும் தெரியணும். அது எப்படி அந்த பகவானுக்கு அந்த இதெல்லாம் சாத்துறாங்க, ட்ரெஸ் பண்றது எவ்வளவு டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் இருக்கு. நான் தான் சொல்லியிருந்தேன், ஒரு 8 மணிக்கெல்லாம் பார்த்தா திரும்பி வேற அலங்காரம், வேற விதமான பூ எல்லாம் போட்டு அந்த மாதிரி அலங்காரத்துக்கு ரொம்ப அவங்க இது பண்றாங்க. சோ அதெல்லாம் எப்ப பண்ண முடியும், ஒரு ரூபம் இருந்தாதான் பண்ண முடியும். ரூபத்துல எஸ் பகவான் இருக்காரு, புரிஞ்சுக்கலாம். ஆனா நம்ம எப்படி அதை வழிபட முடியும், அது கொஞ்சம் கஷ்டம். சோ நம்ம அன்பான எண்ணங்களை விஸ்வரூபத்துடன் பரிமாறிக்கொள்ள முடியாது என்பதால் அதில் பக்தர்களுக்கு அவ்வளவு ஆவல் இல்லை. பக்தன் தனது வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எண்ணங்களை அர்ப்பணிக்க விரும்புகிறான். அதுக்கு என்ன வேணும், ஒரு ரூபம் இருந்தாதான் அவனால பண்ண முடியும். அல்லது 2 கரங்களுடன் கூடிய கிருஷ்ணரின் உருவை காண விரும்புகிறான். 4 கை ஒரு 2 கை. அதன் மூலம் அவன் புருஷோத்தமரான முழுமது கடவுளுடன் அன்பு தொண்டினை பரிமாறி கொள்ள முடியும். ராஜேஸ்வரி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. சாந்தி மாதாஜி படிச்சு. हरे कृष्ण माताजी। संजय उवाच इत्यर्जुनं वासुदेवस्ततोक्त्वा स्वगं रूपं दर्शयाम् आस भूयः आश्वासयाम् आस सपीदं येनं भूत्वा पुनः सौम्य वपुर् महात्मा. சஞ்சய உவாச்ச, சஞ்சயன் கூறினான், இது இவ்வாறு அர்ஜுனனிடம் வாசுதேவ கிருஷ்ணர் ததா இவ்விதமாக உக்த்வா கூறிக்கொண்டு ஸ்வகம் தமது சுய ரூபம் உருவம் தர்ஷயம் ஆச காட்டினார், பூயக மீண்டும் ஆஸ்வாசயம் ஆச உற்சாகப்படுத்தினார், ச மேலும் பீதம் அச்சமுற்று இருந்த ஏனம் அவனை பூத்வா ஆகி புன மீண்டும் சௌமிய வபுக அழகிய உருவம் மகா ஆத்மா மிகச் சிறந்தவர். திருதராஷ்டிர
சஞ்சயன் கூறினான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். பொருளுரை: வசுதேவருக்கும் தேவகிக்கும் மைந்தனாக கிருஷ்ணர் தோன்றிய பொழுது முதலில் அவர் 4 கரங்களுடைய நாராயணராக தோன்றினார். ஆனால் அவர் தனது பெற்றோரால் வேண்டப்பட்ட போது சாதாரண குழந்தையை போன்று மாற்றிக்கொண்டார். அதுபோலவே 4 கரங்களுடைய ரூபத்தை காண்பதில் அர்ஜுனனுக்கு விருப்பம் இருக்காது என்பதை கிருஷ்ணர் அறிவார். இருப்பினும் 4 கரங்களுடைய அத்தகைய உருவத்தை காட்டும்படி அர்ஜுனன் வேண்டியதன் காரணத்தால் கிருஷ்ணர் அந்த உருவத்தை மீண்டும் காட்டி இறுதியில் தனது 2 கரங்களுடைய உருவத்தை காட்டினார். சௌமிய வபுக என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். சௌமிய வபுக என்றால் மிகவும் அழகிய உருவம் என்று பொருள். இந்த உருவமே அழகில் மிகச் சிறந்ததாகும். கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்தபோது அவரது அழகிய உருவினால் அனைவரும் எளிமையாக கவரப்பட்டனர். மேலும் கிருஷ்ணரே அகிலத்தின் இயக்குனர் என்பதால் தனது பக்தனான அர்ஜுனனின் பயத்தை அறவே ஒழித்து மீண்டும் தனது அழகான கிருஷ்ண உருவத்தை காட்டினார். பிரம்ம சம்ஹிதையில் 5.38 கூறப்பட்டுள்ளது. பிரம்மாஞ்சன சுரித பக்தி விலோசனேன, எவருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அத்தகைய நபர்களே ஸ்ரீ கிருஷ்ணரின் அழகிய உருவினை காண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, என்ன சொல்றேன், திருத்தராஷ்டிரன் அப்போ இப்போ இது பேக்ஸ் ஸ்டார்டிங் எங்க சஞ்சயன் அந்த சீன் வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிர மகாராஜாக்கு சொல்ற, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களுடைய தனது சுய உருவத்தை இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். 4 கை ரூபம் காட்டி அப்படியே மெதுவா 2 கை ரூபம் கொண்டு வந்துட்டார். அப்படி அவன் என்ன அவன் பயனுன்னு இருக்கானே அவனை ஒரு ஆசுவாசப்படுத்தார். சோ வசுதேவருக்கும் தேவகிக்கும் மைந்தனாக கிருஷ்ணர் தோன்றிய பொழுது முதலில் அவர் 4 கரங்களுடைய நாராயணனாக தான் தோன்றினார். ஆனால் அவர் தனது பெற்றோரால் வேண்டிக் கொள்ளப்பட்ட போது தன்னை சாதாரண குழந்தையை போன்று மாற்றிக்கொண்டார். அது போலவே 4 கரங்களுடைய ஒரு ரூபத்தை காண்பதில் அர்ஜுனனுக்கு விருப்பம் இருக்காது. எப்படி இருந்தாலும் அது வந்து இப்போ பகவான் அந்த மாதிரி ஒரு இப்ப அவளுக்கும் வந்து ஒரு குழந்தை இருக்கிறது குழந்தையா பிறந்தாதான் அது வந்து தன்னோட குழந்தைன்னு எடுத்துக்க முடியும். பகவானோட 4 பேர் ரூபத்தை வந்தா எப்படி இருக்கும் அவளுக்கு இல்லையா? குழந்தை ரூபத்துல வந்தா போல அர்ஜுனனுக்கு எப்படி ஒரு சாதாரண மனிதரை போல ஒரு வந்து தோற்றம் அளித்தாதான் அவர் வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியும். தன்னை சாதாரண குழந்தை மாற்றிக்கொண்டார். அது போலவே 4 கரங்களுடைய ரூபத்தை காண்பதில் அர்ஜுனனுக்கு விருப்பம் இருக்காது என்பதை கிருஷ்ணர் அறிவார். இருப்பினும் 4 கரங்களுடைய அத்தகைய உருவத்தை காட்டும்படி அர்ஜுனன் வேண்டியதன் காரணத்தால் கிருஷ்ணர் அந்த உருவத்தை மீண்டும் காட்டி இறுதியில் தனது 2 கரங்களுடைய உருவத்தை காட்டினார். இதுல நம்ம வந்து அண்டர்லைன் ஃபேக்ட் என்னன்னாக்கா, எப்ப என்ன நம்ம வேண்டுறோமோ டெஃபினட்டா பகவான் வந்து கொடுக்கறதுக்கு இருக்க. ஆனா நம்ம என்னது ப்ரொவைடே நம்ம வந்து டிவோட்டியா இருக்கணும். நம்ம டிவோட்டியர்னா கேட்க கூட வேண்டாம். நம்ம மனசுல ஏதோ ஆசை இருக்கு, வாயால கேட்கணும்னு இல்ல, மனசுல ஏதோ ஒரு ஐயக்கம் இருந்தா கூட அது கூட நிறைவேற்றி கொடுப்பாரு. ஆனா அப்கோர்ஸ் அதுக்கு நம்ம தகுதி பெற்றவரா இருந்ததுனாக்கா நம்ம கிடைக்கும். சௌமிய வப்பு, அந்த அழகான உருவத்துக்கு என்ன பேரு? சௌமிய வப்புன்னு சான்ஸ்கிரிட்ல என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். சௌமிய வப்பு என்றால் மிகவும் அழகிய உருவம் என்று பொருள். இந்த உருவமே அழகில் மிக சிறந்ததாகும். கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்த போது அவரது அழகிய உருவினால் அனைவரும் எளிமையாக கவரப்பட்டனர். ஈஸியானது வெண்ணையை உருகிறா போல் அப்படியே நம்ம மனது அப்படி உருகி போயிடும் கிருஷ்ணர்கிட்ட. மேலும் கிருஷ்ணரே அகிலத்தின் இயக்குனர் என்பதால் தனது பக்தனான அர்ஜுனனின் பயத்தை அறவே ஒழித்து மீண்டும் தனது அழகான கிருஷ்ண உருவத்தை காட்டினார். பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது, பிரேமாஞ்சன சுரித்த பக்தி விலோச்சனேன, எவருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால், பிரேமாஞ்சன அஞ்சனாக இது மை அஞ்சனம் பிரேமையால உள்ள அந்த அஞ்சனத்தை வந்து கண்ணில் போட்டுருக்காப்புல. கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அத்தகைய நபர்களை ஸ்ரீகிருஷ்ணனை அழகிய உருவினை காண முடியும். ட்ரூ டிவோட்டிஸ் தான் பார்க்க முடியும். ராஜேஸ்வரி மாதா சரியா எடுத்து அவங்களோட நெட்டு வந்துட்டீங்களா? அர்ஜுன உவாச்ச துஷ்வேதம் மானுஷம் ரூபதவ சௌமியம் ஜனார்தன இதானிம் அஸ்மி சம்ருத்த சதேசா பிரகிருதிம் கதக. அர்ஜுன உவாச, அர்ஜுனன் கூறினான், திருஷ்டுவா கண்டு, இதம் இந்த, மானுஷம் மனித, ரூபம் உருவம், தவ உமது, சௌமியம் மிகவும் அழகான, ஜனார்தன எதிரிகளை அழிப்பவரே, இதானிம் இப்போது, அஸ்மி நான், சம்ருத்த நிலைத்திருக்கிறேன், ஸ்வேதா எனது உணர்வில், பிரகிருதிம் எனது சுய இயற்கையை, கத அடைந்துள்ளேன். மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். பொருளுரை. இங்கே
மானுஷம் ரூபம் எனும் சொற்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் மூல ரூபம் இரு கரங்களை உடையதே என்பதை தெளிவாக காட்டுகின்றது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக எண்ணி ஏளனம் செய்பவர்கள் அவரது தெய்வீக இயல்பை அறியாத முட்டாள்கள் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதினால் விஸ்வரூபத்தையும் அதன் பின்னர் 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தையும் அவரால் எவ்வாறு காட்டியிருக்க முடியும்? அவரை சாதாரண மனிதராக எண்ணுபவனும் கிருஷ்ணருக்குள்ளே இருக்கும் அருவ பிரம்மனே பேசுகின்றது என்று கூறி படிப்பவரை தவறாக வழிநடத்துபவனும் மாபெரும் அநீதியை இழப்பதாக பகவத்கீதையில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தையும் 4 கரங்களுடைய விஷ்ணு ரூபத்தையும் காட்டியது உண்மை. அவ்வாறு இருக்கார் அவர் எவ்வாறு சாதாரண மனிதராக இருக்க முடியும்? தூய பக்தன் உண்மை என்ன என்பதை தெளிவாக அறிந்துள்ளதால் பகவத்கீதையின் மீதான அவனான கருத்துக்களால் அவன் குழம்புவதில்லை. பகவத்கீதையின் மூல பதங்கள் சூரியனை போன்று தெளிவானவை. முட்டாள் கருத்துரையாளர்களின் விளக்கொலி அவற்றிற்கு தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு இதுல? கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்ட போது அர்ஜுனன் வந்து இப்ப 2 கை ரூபத்துல பார்த்தோன்னே வந்து அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பனை மீண்டும் அடைந்துள்ளேன். அவ அந்த எல்லாம் பயம்னா போயிட்டு நோ ஐ எம் ஃபீலிங் நார்மல். இந்த மாதிரி சொல்றேன். ஓகே, அப்புறம் என்ன சொல்றாரு இங்கே? மானுஷம் ரூபம், அந்த ஸ்லோகத்தை வந்து மானுஷம் ரூபம் வந்து மனுஷ ரூபம், மனிதர்களுடைய அந்த மாதிரி ஒரு ரூபம், 2 கை 2 காலம் எனும் சொற்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் மூல ரூபம். இது இரு கரங்களை உடையது என்பதை தெளிவாக காட்டுகிறது. அதுதான் வந்து அவரோட மூல ரூபம், அதுதான் வந்து ஒரிஜினல் ரூபம். நாராயண ரூபங்கள் 4 கை ரூபம் மீன்ஸ் அவர் வந்து எடுக்கிறார் அந்த மாதிரி. அப்புறம் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்காது அதெல்லாம் காட்டி கொடுக்குறாரு. ஆனா அவரோட ஒரிஜினல் என்னது? இரு கரங்களுடைய நம்ம மானுஷ ரூபம் தான் ஒரிஜினல் என்று இங்கே தெளிவாக காட்டுகின்றது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக எண்ணி ஏளனம் செய்பவர்கள் அவரது தெய்வீக இயல்பை அறியாத முட்டாள்கள் என்று இங்கே குறிப்பிடுது. அப்ப என்னது? இது தெரியாம என்ன நிறைய பிலாசபிஸ் இருக்கு. அதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் அரூப பிரம்மத்தை வந்து அத்வைத்தி பிரின்சிபல் ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க. சோ இது வந்து அந்த மாதிரி அவளெல்லாம் இங்க வந்து முட்டாளே சொல்லிட்டா. அதெல்லாம் கிடையாது. பகவானுக்கு வந்து இது ரூபமோடு இருக்கிறது தான். அவ அது வேற விதமா சொல்லுவா, பகவானுக்கு வந்து ரூபம் கிடையாது அப்படின்பா. எனிவே, சோ இதுல வந்து அவளெல்லாம் அந்த மாதிரி பகவானை வந்து அந்த மாதிரி புரியாம 2 கை ரூபத்துல அவர் இருக்காரு, அவர் ஒரு மானுஷ ரூபத்துல இருக்காரு, அது புரியலை. அவங்க வந்து வேற விதமா என்றாங்கனாக்கா அவங்க எல்லாம் என்னது? முட்டாள்கள் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதினால் விஸ்வரூபத்தையும் அவர் அதன் பின்னர் 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தை அவரால் எவ்வாறு காட்டியிருக்க முடியும்? ஏன்னா இது வந்து வேற விஷயம். இது சாதாரண மனிதன், அது வந்து வேற டைப் ஆஃப் முட்டாள்கள். அத்வைத்தி பிரின்சிபல் கிடையாது. இது என்ன? சாதாரண மாடு மேய்க்கும் பிள்ளை தானே அப்படின்னு அந்த மாதிரி சாதாரண மனிதனா நீங்க கருதுனா அவன் எப்படி வந்து நாராயண ஃபார்ம் 400 ஃபார்ம் எப்படி காட்ட முடியும்? விஸ்வரூபத்தை எப்படி காட்ட முடியும் அப்படின்னு கேட்கிறேன். அவரை சாதாரண மனிதராக எண்ணுபவனும் கிருஷ்ணருக்குள்ளே இருக்கும் அருவ பிரம்மனே பேசுகின்றது என்று கூறி படிப்பவரை தவறாக வழி நடத்துபவனும் அந்த மாதிரிதான் அத்வைட்டிக் பிரின்சிபல். அந்த மாதிரி வந்து தானே கடவுள் அந்த மாதிரி அவங்க வந்து என்னது? அகம் பிரம்மா அஸ்மி அப்படிதான் சொல்லணும். அகம் பிரம்மா அஸ்மி. அருவ பிரம்மனை அவரை சாதாரண மனிதராக எண்ணுபவனும் அப்புறம் கிருஷ்ணருக்குள்ள இருக்கும் அருவ பிரம்மனை பேசுகின்றது. அருவமா பகவான் வந்து ரூபம் இல்லாம இருக்காரு அந்த மாதிரி சொல்றவங்களும் என்று கூறி படிப்பவரை தவறாக வழி நடத்துபவனும் மாபெரும் அநீதியை இழைப்பதாக பகவத்கீதையில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தையும் 4 கரங்களுடைய விஷ்ணு ரூபத்தையும் காட்டியது உண்மை. இவ்வாறு இருக்க அவர் எவ்வாறு சாதாரண மனிதராக இருக்க முடியும்? தூய பக்தன் உண்மை என்ன என்பதை தெளிவாக அறிந்துள்ளதால் பகவத்கீதை மீதான தவறான கருத்துக்களால் அவன் குழம்புவதில்லை. அதனாலதான் வந்து பகவத்கீதா வந்து நான் படிச்சேன்னா யாரு எழுதியிருக்காங்கன்னு பார்க்கணும், எந்த பரம்பரையில அது வந்திருக்குன்னு பார்க்கணும். அந்த பரம்பரையை ஃபாலோ பண்றாங்கன்னா அதை எதையே ஃபாலோ பண்ணிட்டு இலக்கணது ஃபைனலி பகவான் அடையிறதான். அவ அந்த பிலாசபி படிச்சுனே போட்டோம். ஆனா நம்ம வந்து அந்த வழி தவறி அங்க போக வேண்டாம். அப்ப நம்ம குழம்பு போயிடுவோம். இன்னும் நம்ம இங்க வந்து மானுஷ ரூபம் சொல்றோம், அவ வந்து அதெல்லாம் ஜெகத் மித்யா எல்லாமே போய் அந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம சொல்றோம் இல்லை, இது டெம்பரரி வேர்ல்டு தான், ஆனா வேர்ல்டு இருக்கு அப்படின்னு அவெல்லாம் கான்சியஸ் லெவல்ல பேசுவான். ஸோ இது வெரி பிலாசபி வித்தியாசப்படும். அதனால நம்ம வந்து இப்போ இஸ்கான்ல வந்திருக்கோம், இஸ்கானோட பகவான் இவரோட பிரபுபாத படிக்கிறோம்னா அது மாத்திரம் படிச்சு போனா பகவான் புரிஞ்சுட்டு அந்த இலக்கு தானே நமக்கு போகணும். ஸோ திஸ் இஸ் த பெட்டர் பிளேஸ். எஸ், அப்புறம் பகவத்கீதை மூல பதங்கள் சூரியனை போன்று தெளிவானவை.
பகவத்கீதை மூல பதங்கள் ஸ்லோகங்கள்லாம் சூரியனை போல எல்லாம் தெளிவா கொடுத்திருக்க, எல்லாம் கிளியரா கொடுத்திருக்க. அவர் எப்படி என்ன எதுன்னு முட்டாள் கருத்துரையாளர்களின் விளக்கொலி அவற்றுக்கு தேவையில்லை. அவன் வந்து அதுக்கு வேற விதமா ஒரு கருத்து திரிச்சு கயிறை திரிச்சு சொல்லுவா அப்படின்னு மாதிரி அந்த மாதிரி எல்லாம் சொல்லி அவ அதுக்கு ஒரு விளக்குறை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. விளக்க காட்டி திரும்பி அதை வந்து டிசெக்ட் பண்ணி அது இப்படிதான் இது இப்படிதான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பகவத்கீதையில கொடுக்குற ஸ்லோகமே வெரி கிளியரா அவர் கொடுத்துருக்காரு. இது நான் படிக்கிறவா? வேண்டாம், நான் படிச்சேன். பகவான் ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி நான் படிச்சோம் ஐஸ்வர்யா மாதாஜி, நானும் ஒன்று படிச்சோம். ஸ்ரீ பகவான் உவாச்ச சுதர்ஷமிதம் ரூபம் திருஷ்வானசியன் சுதர்ஷமிதம் ரூபம் திருஷ்வானசியன்மம் தேவாப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷனகாங்க்ஷிணः. ராகம் பழுத்து. ஸ்ரீ பகவான் உவாச்ச புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். ஸ்ரீ பகவான் உவாச்ச புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். சுதுர்தர்ஷம் காண்பதற்கு மிகவும் அரியதான இதம் இந்த ரூபம் உருவம் திருஷ்டுவான் அசி நீ கண்டதை போல எத் எந்த மம எனது தேவாக தேவர்கள் அப்படி கூட அஸ்ய இதை ரூபஸ்ய உருவத்தின் நித்தியமாக தர்ஷன காங்க்ஷனக காண விரும்புகின்றனர். மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். இப்ப நீ பாக்குற இந்த உருவம் எப்படி ரொம்ப ரொம்ப ரேர். தட் ஐ ஷோ என்னோட இந்த உருவம் காண்றதே வந்து ரொம்ப ரேர். அது வந்து தேவர்களுக்கு கூட நான் அவ்வளவு சீக்கிரம் நான் வந்து காட்டி கொடுக்கறது இல்லை. இந்த அத்தியாயத்தின் 48வது பதத்தில் தமது விஸ்வரூப தோற்றத்தை காட்டி முடித்துவிட்டு பல்வேறு புண்ணிய செயல்கள் யாகங்கள் போன்றவற்றால் அத்தகைய ரூபத்தை காண்பது சாத்தியமல்ல. நிறைய இந்த இவெல்லாம் இருக்காங்க, ரிஷி முனிவர்கள்லாம் நிறைய யஜ்யம் பண்ணுவான், நிறைய யாகம் பண்ணுவான், நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிப்பான். அவளுக்கு கூட அந்த ரூபம் பார்க்க இது கிடைக்காது. ஆனா அது அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அவ காண்பது அவளுக்கும் கூட சாத்தியம் இல்லை என்று பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் உரைத்தார். இனி இங்கே உபயோகிக்கப்பட்டிருக்கும் துர்தர்ஷம் என்று சொல் துர்தர்ஷம்னாக்கா காண்பதற்கு அவ்வளவு ஈஸியா வந்து அந்த ரூபத்தெல்லாம் உன்னால பார்க்க முடியாது. பட் ஆனா உனக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு. துர்தர்ஷம் அப்படின்னா வெரி ரேர் டு கெட் த சைட் ஆஃப் இட். இரு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபம் விஸ்வரூபத்தை விட ரகசியமானது என்பதை குறிக்கின்றன. தவங்கள் வேத படிச்சவங்க இனி இங்கே இப்ப இங்க என்ன சொல்றாரு அவர், இனி இங்கே உபயோகப்பட்டிருக்கும் இது சுதூர்தர்ஷம் என்று சொல் இரு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபம் விஸ்வரூபத்தை விட ரகசியமானது என்பதை அவர் குறிக்கிறார். இங்க என்ன சொல்றார், இப்போது நீ பார்க்கும் எனது இந்த ரூபம் சௌமிய வப்பு, தட் இஸ் 200 ஃபார்ம். அது வந்து காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றன. அவள் கூட இந்த வந்து உருவத்தை நான் காட்டி கொடுக்கறதில்லை. இது 200 ஃபார்ம் குறி. ஏன்னா 200 ஃபார்ம் பார்க்கணும்னா கூட நேற்றுக்கு இந்த இதுல படிச்சோமே, இந்த மாதிரி பகவானோட இந்த விஸ்வரூபம் பார்க்கணும்னா கூட அவளுக்கு வந்து இந்த பக்திங்கிற அந்த ஒரு இது இருந்தாதான் அவளால் பார்த்துக்க முடியும். பக்தியாலதான் உங்களால பார்க்கணும். ஓகே, என்ன தவங்கள், வேத கல்வி, தத்துவ கற்பனை போன்ற பல்வேறு செயல்களுடன் பக்தி தொண்டினை சற்று இணைப்பதன் மூலம் கிருஷ்ணனுடைய விஸ்வரூபத்தை காண்பது சாத்தியமாகலாம். ஆனால் அத்தகைய முயற்சியில் சற்றேனும் பக்தி இல்லாவிடல் அவனால் காண முடியாது. இது ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் விஸ்வரூபத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபம் பிரம்மா, சிவபெருமான் போன்ற தேவர்களுக்கு கூட காண்பதற்கு மிகவும் அரிதானதாகும். விஸ்வரூபம் பார்க்கறதுக்கே அவங்களுக்கு வந்து இது வேணும், எனது பக்தியோடு பார்த்தாதான் அவங்களால முடியும். இந்த 2 கை ரூபமும் அவங்களுக்கு வந்து ஈஸியா காண கிடைக்காது அப்படின்னு. இருப்பினும் விஸ்வரூபத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபம் பிரம்மா, சிவபெருமான் போன்ற தேவர்களுக்கு கூட காண்பதற்கு மிகவும் அரிதானதாகும். கிருஷ்ணரை காண்பதில் தேவர்கள் அவளாக உள்ளனர். இதற்கு ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆதாரம் உள்ளது. கிருஷ்ணர் தனது தாயான தேவகியின் கர்ப்பத்தில் இருந்த பொழுது ஸ்வர்கலோகத்தில் இருந்த எல்லா தேவர்களும் கிருஷ்ணருடைய அதிசயமான உருவை காண வந்தனர். அச்சமயத்தில் அவர் அவர்களுக்கு தென்படவில்லை என்ற போதிலும் அவர்கள் அருமையான பிரார்த்தனைகளை செலுத்தினார். அவரை காண்பதற்கு காத்திருந்தனர். முட்டாள் மட்டுமே அவரை சாதாரண மனிதராக எண்ணி ஏளனம் செய்வான். அவன் கிருஷ்ணரிடம் அன்றி அவருக்கு உள்ளே இருக்கும் அருவமான ஒன்றிற்கு தனது வணக்கங்களை செலுத்தலாம். கிருஷ்ணர் இருக்கார், பகவான் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனாலும் அவங்க வந்து உடலை தான் அவங்க வந்து பாக்குறாங்க. 2 கை 2 கால மாடு மேய்க்கிற பிள்ளை எப்படி அவரை கடவுளா ஏத்துக்கிறதுன்னு அந்த முட்டாள்களுக்கு அவ்வளவு சீக்கிரம்
புரிய வராது. அப்ப அவருக்குள்ள ஏதோ ஒரு எந்த இந்த மேஜிக்கல் பவர்ஸ் ஏதோ இருக்கோ, ஏதோ ஒரு பவர் இருக்கோ அப்படின்னு உள்ள ஊடுருவி பார்க்கறதுக்கு அவங்க வந்து விருப்பப்படுவாங்க. அதெல்லாம் வந்து அவசியமே இல்லை. முட்டாள் மட்டுமே அவரை சாதாரண மனிதராக எண்ணி ஏளனம் செய்வான். அவன் கிருஷ்ணரிடம் அன்றி அவருக்கு உள்ளே இருக்கும் அரூபமான ஒன்றிற்கு தனது வணக்கங்களை செலுத்தலாம். ஆனால் இவை அனைத்தும் அபத்தமான செயல்களே. 2 கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபத்தினை காண பிரம்மா, சிவன் போன்ற தேவர்களும் விரும்புகிறார்கள். அவஜானந்தி மாமூடா மானுஷின் தனும் ஆசிரித்தம். அவஜானந்தி மாமூடா என்ன மூடர்கள்லாம் என்னது, அவங்களுக்கு என்ன புரியாது. அவஜானந்தி மானுஷின் தனும் ஆசிரித்தம். கிருஷ்ணரை இகழும் முட்டாள்களுக்கு அவர் தென்படுவதில்லை என்பது பகவத்கீதை 9.13 உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணருடைய உடல் பூரண ஆன்மீகமயமானது. நமக்கெல்லாம் எப்படி we have a different body and soul நமக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம பாடி வந்து இஸ் மேட் அப் ஆஃப் மேட்டர், சோல் இஸ் உள்ள ஹிருதயத்துல இருக்குன்னு சொல்றோம் இல்லையா. ஆனா அவரோட அப்படி இல்லை, எல்லாமே ஆன்மீகமயமானதா இருக்கும். அதனால it always looks young, it doesn't grow old. ஆனந்தம் நிறைந்தது, சச்சித் ஆனந்தகம், ஆனந்தம் நிறைந்தது, நித்தியமானது. இது பிரம்ம சமிதையில் பகவத்கீதையில் சமிதையிலும் பகவத்கீதையிலும் பகவான் கிருஷ்ணரால் நேரடியாகவும் நிச்சயப்படுத்தப்பட்டுள்ளது. அவரது உடல் ஒருபோதும் ஜட உடலை போன்றது அல்ல. ஆனா நம்மளோட ஜட உடல். ஆனால் பகவத்கீதை அல்லது அது போன்ற இதர வேத இலக்கியங்களை படிப்பதன் மூலம் கிருஷ்ணரை ஆராய முயற்சி செய்பவர்களுக்கு அவர் ஒரு கேள்விக்குறியே. ஆனா இதுலயே திரும்பி திரும்பி இப்ப நம்ம நேற்று வரைக்கும் என்ன பார்த்திருந்தோம், யாரெல்லாம் பார்த்தா, யாரெல்லாம் வந்து இந்த இதை வந்து இந்த அவரோட இந்த விஸ்வரூபத்தை யாரெல்லாம் பார்த்தா, அதுலயே நிறைய நம்ம ஆனா இதுலயும் நிறைய போட்டிருந்தது. சோ அதை நிறைய ஆராய்ச்சி பண்ணவங்க ஒரு இதுல வந்து நிறைய ஆராய்ச்சி பண்றதுக்கு ரொம்ப சில பேருக்கு விருப்பம் இருக்கும். சோ பகவானை பத்தியும் நிறைய அவர் எப்படி என்ன இருந்துட்டு ஆராய்ச்சி பண்ணலாம். நிறைய புக்கு, நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு அதுல அப்படி போட்டிருக்கேன், இதுல இப்படி போட்டிருக்கேன், இந்த ஸ்லோகத்தை எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணலாம். நமக்கெல்லாம் அதெல்லாம் படிக்கலைன்னா செய்யணும். பிரம்மனே ஒரு பக்தி பண்ணி நம்ம வந்து பகவான் அடையும். ஓகே. ஆனா பகவத் ஆராய முயற்சி செய்பவர்களுக்கு அவர் ஒரு கேள்விக்குரியே. ஜட வழிமுறையை உபயோகிப்பவன் கிருஷ்ணர் சரித்திர புகழ் பெற்ற நபர், தத்துவ ஞானி, ஆனால் சாதாரண மனிதரே என்று கருதுகின்றனர். ஜட வழிமுறையை உபயோகிப்பவன். ஓகே. நம்ம மாதிரி ஜட உடலை எடுத்துட்டு மெட்டீரியல் லைஃப் லீட் பண்றோம். என்னது, கிருஷ்ணர் சரித்திர புகழ் பெற்ற நபர், இஸ் வெரி ஃபேமஸ், நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கா, ரொம்ப ஃபேமஸ், தத்துவ ஞானி, அந்த மாதிரிலாம் அவன் வந்து. ஆனாலும் என்னது, சாதாரண மனிதர் தான் என்று அவளை என்பார்கள். மேலும் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்ற போதிலும் ஜட உடலை ஏற்க வேண்டியிருந்தது என்றும் எண்ணுகின்றனர். பரம உண்மை இறுதியில் அரூபமானது என்பதே அவர்களுக்கு கருத்து. இதெல்லாம் ஒரு உருவம் சொன்னதுக்கு, ஆனா அவரோட இது என்னது, ஆக்சுவலி இஸ் அரூபமானதுதான் அவங்க எப்பவுமே நம்புறாங்க. எனவே உருவமில்லாத இறைவன் ஜட இயற்கையுடன் தொடர்பு கொண்டு உருவத்தை ஏற்றதாக அவர்கள் நினைக்கின்றனர். இது முழுமுதற் கடவுளை ஜட ரீதியில் கணக்கிடுவதாகும். நம்மளாம் அந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால நமக்கு வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் பகவான். அப்ப நம்ம மெட்டீரியல் திங்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி தெரியறா போல, இப்ப ஒரு புக்குனா அந்த புக்கோட சைஸ் நமக்கு தெரியும். அது காட்டினா, ஓ இதுதான் புக்கு, இதுதான் பென்னு, இதுதான் பென்சில், இதுதான் மொபைல், இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா. ஜட இயற்கையில என்ன இருக்கோ அது, ஏன்னா நம்ம வந்து அது அப்படியே பழகிட்டோம். ஜட வாழ்க்கையில நம்ம எப்படியெல்லாம் நாம இருக்கோமோ அதே போல we expect God also to behave. அப்ப அப்படி இருந்தாதான் பகவான் அப்படின்னு நம்புறோம். அது இல்லாம நம்ம வந்து இது ஆன்மீகமா வந்து இது என்னது யோசிச்சு ஆன்மீகமா திங்க் பண்ணணும். இது முழுமுதற் கடவுளை ஜட ரீதியில் கணக்கிடுவதாகும். வேறு சிலரின் கணக்கு கற்பனையாக உள்ளது. ஞானத்தை தேடுவோரும் கிருஷ்ணரை பற்றி கற்பனை செய்கின்றனர். இதுதான் அத்வைதிக். அவன் வந்து ஞானத்தால வந்து they will try to analyze God. அந்த மாதிரி அவங்க வந்து கற்பனையாக செய்கின்றனர். அவர்கள் கிருஷ்ணரை காட்டிலும் பரமனின் விஸ்வரூபத்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகின்றனர். இவ்வாறாக நம்ம எப்படி விஸ்வரூபத்தையும் நம்ம வந்து கடவுளோட ஒரு ப்ளீனரி எக்ஸ்பென்ஷன் ஒரு காட்டி கொடுக்குறாரு. அப்புறம் ஒழுங்கே அவர் வந்து 400, அதுவும் நம்ம ஏத்துக்கணும். நம்ம என்ன ஏத்துக்கணும், 200 ஃபார்ம் தான் கடவுள் அப்படின்னு நம்ம ஏத்துக்கணும். ஆனா சில பேர் வந்து அந்த விஸ்வரூபத்தை தான் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்றாங்க. மற்றும் பரமனின் விஸ்வரூபத்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகின்றனர். இவ்வாறாக கிருஷ்ணருக்கு தனிப்பட்ட ரூபத்தை காட்டிலும் அர்ஜுனனின் முன்பு தோன்றிய விஸ்வரூபமே முக்கியமானது என்று சிலர் எண்ணுகின்றனர். அவர்களை பொறுத்தவரை முழுமுதற் கடவுளின் தனிப்பட்ட உருவம் கற்பனையானது. அவ என்ன நினைக்கிறா, ஒரு தனிப்பட்ட உருவம் வச்சு நம்ம வழிபடுறோம் இல்லையா, அது கற்பனை. இதுதான் அவர் ப்ளீனரி எக்ஸ்பென்ஷன் வித்து விஸ்வரூபத்தை காட்டுறாரு, அதுதான் உண்மைன்னு அவ நம்பின்றிருக்கா. அவர்களை பொறுத்தவரை முழுமுதற் கடவுளின் தனிப்பட்ட உருவம் கற்பனையானது. இறுதி நிலையில் பூரண உண்மை ஒரு நபர் அல்ல என்று அவர்கள் நம்புகின்றனர்.
ஆனால் பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்தில் திவ்யமான முறை விவரிக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் பொருந்திய நபர்களிடமிருந்து கிருஷ்ணரை பற்றி கேட்டறிய வேண்டும். இதுவே உண்மையான வேத வழிமுறை. வேத நெறியை முறையாக கடைபிடிப்பவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட நபர்களிடமிருந்து கிருஷ்ணரை பற்றி கேட்கின்றனர். பரம்பரா சிஸ்டம்ல நம்ம படிச்சு வந்தோம்னாக்கா அதுல வந்து ஒரு ஃபால்ட் இருக்காது. ஏன்னா அவ வந்து அவ குரு என்ன சொல்லிருக்கோ அதான் இவர் சொல்வார். இவர் குருவாயிட்டு இவரோட சீடர்களுக்கு என்ன சொல்லுவா, இவர் படிச்சதுதான் சொல்லுவா. அப்ப அது கன்காக்டட் ஸ்டோரி வராது. அவ்வாறாக அவரை பற்றி மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலம் கிருஷ்ணர் மிகவும் பிரியமானவராக ஆகின்றார். நாம் முன்பே பலமுறை விவரித்தபடி கிருஷ்ணர் தனது யோக மாயை என்னும் சக்தியினால் மறைக்கப்பட்டுள்ளார். ஒரு புரிஞ்சுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. யோக மாயை நமக்கு வந்து இந்த மாயை தான். இந்த மாயை நம்ம என்ன மாயையில இருக்கோம், வேற என்ன மாயை அவர் வந்து யோக மாயால அவரை வந்து he is being covered by யோக மாயா. இப்ப நமக்கு அவ்வளவு சீக்கிரம் அவரை பத்தி புரிஞ்சு வராது. ஓகே, என்ன பிரச்சனை? யார் வேண்டுமானாலும் எவர் வேண்டுமானாலும் அவரை காண்பதோ உணர்வதோ சாத்தியமல்ல. இட் இஸ் நாட் பாசிபிள். ஏன்னா அவர் வந்து நாட் வெரி ஈஸிலி we cannot understand him very easily. கிருஷ்ணர் தன்னை தானே யாரிடம் வெளிப்படுத்துகிறாரோ அவர் மட்டுமே அவரை காண முடியும். இது வேத இலக்கியத்தில உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒருவன் சரணடைந்த ஆத்மாவாக இருந்தால் அவனால் பூர்ண உண்மையை உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடியும். சரணடைந்த ஆத்மாவாக இருந்தாலும் பியோர் டிவோட்டி, அந்த பியோர் டிவோட்டி டோட்டலி சரண்டர்னா அவனுக்கு வந்து பகவானோட எல்லாம் புரிஞ்சிருக்கும். இல்லாட்டா ஒரு கொஸ்டின் கேள்விக்குறி இருக்கும், நிறைய திங்ஸ் நமக்கு புரிய வராது. அவனால் பூர்ண உண்மையை உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து செயலாற்றுவதாலும் கிருஷ்ணருக்கு செய்யும் பக்தி தொண்டினாலும் ஒருவனது ஆன்மீக கண்கள் திறக்கப்படும் போது அவன் கிருஷ்ணரை காண முடியும். சோ நம்மளும் ஒரு பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இந்த இதுலயே ஊறி போய் நிறைய ஜப்பாலாம் பண்ணி இந்த நிறைய 3rd level 4th level என்ன பண்ணிட்டே போகும்போது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா பகவானை பத்தி புரிய வரும். இன்னமும் இந்த ஸ்டேஜ்ல கூட நமக்கு இன்னும் புரியலைன்னு தான் அர்த்தம். சோ எனவே கிருஷ்ணரை புரிந்து கொள்வது தேவர்களுக்கும் கடினம். கிருஷ்ணரை காண முடியும் அத்தகைய காட்சி தேவர்களுக்கும் சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ணரை புரிந்து கொள்வது தேவர்களுக்கும் கடினம். தேவர்களில் சிறந்தவர்கள் 2 கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் உருவை காண்பதற்கு எப்போதும் ஆவலுடன் உள்ளனர். கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தை காண்பது மிக மிக கடினம், எல்லாருக்கும் சாத்தியம் இல்லாதது. இருப்பினும் அவரை அவரது தனிப்பட்ட உருவில் ஷியாம சுந்தரராக புரிந்து கொள்வது என்பதை அதை விட கடினமானதாகும். இதுவே முடிவு. எஸ் ஐஸ்வர்யா மாதா படிங்க. हरे कृष्ण माता जी। नाहं वेतैर्न तपसा न दानेन न सेजया शक्य एवं विदो द्रष्टुं दृष्टवान् असि मां यथा न என்றுமில்லை அகம் நான் வேத கல்வியால் ந என்றுமில்லை தபசா கடுந்தவங்களால் ந என்றுமில்லை தனேன தனத்தால் தானத்தால் ந என்றுமில்லை ச மேலும் இஜ்யாய வழிபாட்டினால் சக்கிய இது சாத்தியம் ஏவம் விதக இது போன்று திருஷ்டும் காண்பதற்கு திருஷ்டவான் காண்கின்ற அசி நீ மாம் என்னை யதா போல உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ கடுந்தவங்களை செய்வதாலோ தானங்களை கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. பொருளுரை: கிருஷ்ணர் தமது பெற்றோரான தேவகி வசுதேவரின் முன்பு 4 கரங்களை உடைய உருவத்தில் தோன்றினார். பின்னர் 2 கரங்களுடைய உருவத்திற்கு தம்மை மாற்றிக்கொண்டார். நாத்திகர்களாலும் பக்தி தொண்டு அற்றவர்களாலும் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஏட்டுக்கல்வியில் பட்டம் பெறுவதற்காகவும் இலக்கண அறிவை வளர்த்து கொள்வதற்காகவும் வேத இலக்கியங்களை படிப்பவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. கோவிலுக்கு சென்று சடங்குகளை போன்று வழிபாடு செய்பவர்களாலும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் கோவிலுக்கு விஜயம் செய்யலாம், ஆனால் கிருஷ்ணரை உள்ளபடி அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அவரை பக்தி தொண்டின் பாதையினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இது பின்வரும் ஸ்லோகத்தில் கிருஷ்ணராலேயே விளக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திரும்பி அதேதான், சிமிலர் ஸ்லோகம் தான் இதனால் படிச்சோம். உனக்கு தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பது. அர்ஜுனன் வந்து பாக்குற அந்த உருவம் என்னது?
அது வந்து பக்தியால அவன் வந்து அவ்வளவு நல்ல டிவோட்டியா இருக்கிறதுனால தான் அவனுக்கு வந்து கண்ணுக்கு தெரியறது. எது இந்த சௌமிய வப்பு 2 கை ரூபமும் பார்க்கறது ஒள்ளி அர்ஜுனனால பார்க்க முடியாது. வேதங்களை கற்பதாலோ, கடுந்தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. அந்த அவ்வளவு ஈஸியெல்லாம். ஆனாலும் பிரகலாத் மகாராஜாக்கு காட்சி கொடுத்தாரு, இவருக்கும் துருவல் மகாராஜாக்கும் காட்சி கொடுத்தாரு. ஏன்னா 5 வயசு பிள்ளை, அவ்வளவு தூய பக்தி இல்லை, அவ்வளவு கடுந்தவம் பண்ணிதான் அவருக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. அப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அவருடைய இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட் ஆல்சோ. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. என்ன வழி? ஒரே வழி பக்தி தொண்டு மாத்திரம். பக்தி தொண்டால் தான் பகவான் வந்து உணர முடியும். கிருஷ்ணர் தமது பெற்றோரான தேவிக்கு வசுதேவரின் முன்பு முதலில் 4 கரங்களை உடைய உருவத்தில் தோன்றினார். இன்னர் 2 கரங்களுடைய உருவத்திற்கு தம்மை மாற்றிக்கொண்டார். குழந்தைய ஒரு 2 கை ரூபத்துல வந்தார். நாத்திகர்களாலும் பக்தி தொண்டு அற்றவர்களாலும் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். குமாருக்கு இது புரியாது. ஏட்டுக்கல்வியில் பட்டம் பெறுவதற்காகவும் இலக்கண அறிவை வளர்த்துக் கொள்வதற்காகவும் வேத இலக்கியங்களை படிப்பவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. இது ஈக்குவேஷன் மாதிரி கிடையாது. இந்த டேபிள், மேத்தமெட்டிக்கல் டேபிள் மாதிரி இஃப் திஸ் இன்டு திஸ் இஸ் திஸ் அப்படின்னா அதுதான், அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து உணர்றோம் பகவான் பெருமைகளை தெரிஞ்சுன்னு நம்ம லைஃப்ல உணர்றது. எப்படி உணர முடியும்? ஒன்லி த்ரூ பக்தி தொண்டால் தான் முடியும். இப்ப நான் புரிஞ்சுக்கிற ஒரு லெவல் டிஃப்ரெண்டா இருக்கும், வேறொருத்தர் புரிஞ்சுக்கிற லெவல் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ டிவோட்டி டு டிவோட்டி ஆல்சோ டிஃபர்ஸ். அந்த மாதிரி ஏட்டுக்கல்வி ஓகே இலக்கண அறிவை வளர்த்துக் கொள்வதாலும் வேத இலக்கியங்களை படிப்பவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமில்லை. கோவிலுக்கு சென்று சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் டெய்லி கோயிலுக்கு போறேன், ஆனால் எனக்கு பகவானை புரிஞ்சுட்டா அப்படியே எல்லாம் புரிய வராது. கோயிலுக்கு சென்று சடங்கினை போன்று வழிபாடு செய்பவர்களாலும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் கோயிலுக்கு விஜயம் செய்யலாம், ஆனால் கிருஷ்ணரை உள்ளபடி அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அவரை பக்தி தொண்டின் பாதையினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இது அப்போ என்னது? பக்தி தொண்டோட பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம், யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணலாம். ஆனா பக்தியோட பண்ணினா அவங்களுக்கு புரிய வரும். அது தட் டசன்ட் மீன் அப்ப நம்ம ஏட்டுக்கல்வி அந்த இதெல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் படிக்க கூடாது, கோயிலுக்கு போக கூடாது, அந்த மாதிரி அர்த்தம் இல்லை. போகலாம், ஆனா பக்தி தொண்டோடு போனாதான் நமக்கு வந்து பகவானை புரிய வரும். அவரை பக்தி தொண்டின் பாதையினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இது பின்வரும் பதத்தில் கிருஷ்ணராலேயே விளக்கப்பட்டது. அடுத்தது யாரு மாதாஜி? ஐஸ்வர்யா மாதாஜி, ஜானி மாதாஜி படி. கீதா மாதாஜி இல்லையா மாதாஜி? நான் படிக்கட்டுமா? கீதா மாதாஜி இந்த இதுக்கு போயிருக்காங்களே. ஹரே கிருஷ்ணா. त्वदन्यया शक्य अहम् एवं विदोऽर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप. பக்தியா பக்தி தொண்டால் தூ ஆனால் அனன்யா பலநோக்கு செயல்களாலும் கற்பனை ஞானத்தாலும் கலக்காத சக்கிய முடியும் அகம் நான் ஏவம் வித இதுபோன்று அர்ஜுனா ஞாத்தும் அறிய திருஷ்டும் காண ச மேலும் தத்வேன உண்மையில் பிரவேஷ்டும் நுழைய ச மேலும் பரந்தப எதிரிகளை வெல்வோனே. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இதுபோன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களில் உன்னால் நுழைய முடியும். பொருளுரை: களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். இக்கருத்தினை அவர் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் குறிப்பாக விளக்குகின்றார். இவ்வாறு விளக்குவதன் மூலம் அனுமானத்தினால் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முயலும் அங்கீகாரமற்ற கருத்துரையாளர்கள் தாம் வெறுமே காலத்தை விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்வார்கள். கிருஷ்ணரையோ அவர் தனது பெற்றோரிடமிருந்து 4 கரங்களுடைய உருவில் தோன்றி உடனே 2 கரங்களின் உருவமாக தன்னை எவ்வாறு மாற்றிக்கொண்டார் என்பதையோ எவரால் புரிந்து கொள்ள முடியாது. இத்தகு விஷயங்களை வேதங்கள் படிப்பதாலோ தத்துவ அனுமானத்தினாலோ புரிந்து கொள்வது மிகவும் கடினம். எனவே இத்தகு விஷயங்களில் உண்மையில் நுழைவதோ அவரை காண்பதோ எவராலும் இயலாது என்று இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் வேத இலக்கியத்தில் மிகுந்த அனுபவம் வாய்ந்த மாணவர்கள் வேத இலக்கியங்களின் மூலம் அவரை பற்பல வழிகளில் அறிய முடியும். பல்வேறு விதிகளும் கட்டுப்பாடுகளும் உள்ளன. ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள விரும்பினால் அங்கீகரிக்கப்பட்ட இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடிக்க வேண்டும். அத்தகு கொள்கையின் அடிப்படையில் ஒருவன் தவம் புரியலாம். உதாரணமாக, தீவிரமான தவங்களை மேற்கொள்ள கிருஷ்ணர் தோன்றிய நாளான ஜன்மாஷ்டமி அன்றும் 2 ஏகாதசி தினங்களிலும் பௌர்ணமிக்கு பின்வரும் 11வது நாள் அமாவாசைக்கு பின்வரும் 11வது நாள் விரதம் இருக்க வேண்டும். தானத்தை பொறுத்தவரை
கிருஷ்ண தத்துவத்தினை, கிருஷ்ண உணர்வினை உலகெங்கும் பரப்புவதற்காக கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ண பக்தர்களுக்கு அஃது அளிக்கப்பட வேண்டும் என்பது தெளிவு. கிருஷ்ண உணர்வு இச்சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஆகும். தானம் வழங்குபவர்களிலேயே மிகவும் கருணை வாய்ந்தவர் என்று பகவான் சைத்தன்யரை ரூப கோஸ்வாமி பாராட்டுகிறார். ஏனெனில் எளிதில் அடைய முடியாத கிருஷ்ண பிரேமையினை அவர் அனைவருக்கும் தாராளமாக விநியோகித்தார். எனவே எவரேனும் தனது பணத்தில் ஒரு சிறு பங்கினை கிருஷ்ண உணர்வினை விநியோகிப்பதில் ஈடுபட்டுள்ள நபர்களிடம் கொடுத்தால் கிருஷ்ண உணர்வினை பரப்புவதற்காக கொடுக்கப்பட்ட அந்த தானம் உலகிலேயே மிகச் சிறந்த தானமாக கருதப்படுகிறது. மேலும் ஆலய வழிபாட்டினை இந்தியாவில் உள்ள கோவில்களில் பெரும்பாலும் விஷ்ணு அல்லது கிருஷ்ணருடைய விக்கிரகங்கள் இருக்கின்றன. விதிமுறைப்படி மேற்கொள்பவன் பரம புருஷ பகவானுக்கு மரியாதையுடன் வழிபாடு செய்வதால் முன்னேறுவதற்கான வாய்ப்பை பெறுகிறான். இறைவனின் பக்தி தொண்டின் ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு ஆலய வழிபாடு அத்தியாவசியமானதாகும். இது வேத இலக்கியத்திலும் ஸ்வேதா ஸ்வரத உபனிஷத் 6.23 உறுதிப்படப்பட்டுள்ளது. யஸ்ய தேவோ பர பக்திர் யதா தேவே ததா குரௌர் தஸ்யைதே கதிதா ஹயதா பிரகாஷ்யந்தே மகாத்மனக. எவன் ஒருவன் ஆன்மீக குருவினால் வழி நடத்தப்பட்டு முழுமுதற் கடவுளின் நிலைமையான பக்தியில் அதே போன்று அசையாத நம்பிக்கையை ஆன்மீக குருவிடம் வைத்திருப்பவனுக்கு முழுமுதற் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது அவனால் அவரை காண முடியும். கிருஷ்ணரை மன அனுமானத்தின் மூலம் புரிந்து கொள்ள இயலாது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கீழ் முறையாக பயிற்சி பெறாதவன் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள தொடங்குவது கூட அசாத்தியமே. கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேறு எந்த வழிமுறையும் உபயோகிக்க முடியாது, பரிந்துரைக்க முடியாது. மேலும் அவை வெற்றியை கொடுக்காது என்பதை விசேஷமாக குறிக்க இங்கே தூ என்னும் சொல் உபயோகிக்கப்பட்டுள்ளது. 2 கரங்களுடனும் 4 கரங்களுடனும் இருக்கும் கிருஷ்ணருடைய தனிப்பட்ட உருவங்கள் காண்பதற்கு மிகவும் அரிதானவை. சுதூர்தர்ஷம் என்று விளக்கப்பட்டுள்ளது. அத்தகு உருவங்கள் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட தற்காலிகமான விஸ்வரூபத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. 4 கரங்களுடைய நாராயணனின் உருவம் 2 கரங்களுடைய கிருஷ்ணரின் உருவமும் நித்தியமானவை, திவ்யமானவை. ஆனால் அர்ஜுனுக்கு காட்டப்பட்ட விஸ்வரூபமோ தற்காலிகமானது. ஸ்வத் அந்யேன ந திருஷ்ட பூர்வம். ஸ்லோகம் 47 எனும் சொற்கள் அர்ஜுனனுக்கு முன் இந்த விஸ்வரூபத்தை யாரும் கண்டதில்லை என்பதை குறிக்கின்றது. இது மட்டுமன்றி பக்தர்களிடையே அதை காட்ட வேண்டிய அவசியம் இருக்கவில்லை என்பதையும் சுட்டி காட்டுகின்றன. அர்ஜுனனின் வேண்டுகோளுக்கேற்ப கிருஷ்ணரால் அவ்வுருவம் காட்டப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் தன்னை கடவுளின் அவதாரம் என்று கூறிக்கொள்வோரிடம் மக்கள் விஸ்வரூபத்தை காட்டுமாறு கோரிக்கை விடுக்க முடியும். முந்தைய ஸ்லோகத்தில் மீண்டும் மீண்டும் உபயோகிக்கப்பட்ட ந என்னும் சொல் வேத சாஸ்திரங்களில் பட்ட கல்வி பெறுவது போன்ற சிறப்பு தகுதிகளால் ஒருவன் மிகவும் கர்வம் கொள்ளக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறது. கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டினை ஏற்க வேண்டியது அவசியம். அப்போது மட்டுமே பகவத்கீதைக்கு உரை எழுத ஒருவன் முயற்சிக்கலாம். விஸ்வரூபத்தை காட்டிய பிறகு 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தை காட்டிய கிருஷ்ணர் பின்னர் 2 கரங்களுடன் தன்னுடைய சுய இயற்கை தோற்றத்திற்கு மாறினார். வேத சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 கரங்களுடைய உருவங்களுள் இதர உருவங்களும் 2 கரங்களுடன் விளங்கும் ஆதி புருஷரான கிருஷ்ணரிடமிருந்து தோன்றியவையே என்பதை இது சுட்டி காட்டுகின்றது. எல்லா விரிவுகளுக்கும் மூலம் அவரே. இந்த ரூபங்களுக்கு மத்தியில் கிருஷ்ணர் தன்னிகரற்றவராக சிறப்பாக விளங்குகிறார். அவ்வாறு இருக்கையில் அரூபவாத கருத்தை பற்றி என்ன சொல்வது? கிருஷ்ணரின் 4 கரங்களுடைய உருவங்களை பொறுத்தவரை ஏறக்குறைய கிருஷ்ணரை போலவே தோன்றும் மகாவிஷ்ணுவும் காரண கடலில் சயனிப்பவரும் எவருடைய சுவாசத்திலிருந்து எண்ணற்ற அகிலங்கள் வெளிவந்து உட்புகின்றவோ அந்த 4 கரங்களுடைய உருவமும் பரமபுருஷருடைய ஒரு விரிவே. பிரம்ம சம்ஹிதையில் 5.48 கூறப்பட்டுள்ளபடி யக்ஞைக நிஷ்வசித காலம் அதாவலம்பிய ஜீவந்தி லோம விலஜா ஜகத் அண்ட நாதா விஷ்ணுர் மகான்ச இஹ யஸ்ய கலா விசேஷோ கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. எந்த மகாவிஷ்ணுவில் எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் அனைத்தும் உட்புகுந்து மீண்டும் அவரது சுவாசத்தின் மூலமாக எளிமையாக படைக்கப்படுகின்றனவோ
அவர் கிருஷ்ணரின் முதல் நிலை விரிவங்கமாவார். எனவே எல்லா காரணங்களுக்கும் காரணமான கோவிந்தரை கிருஷ்ணரை நான் வழிபடுகின்றேன். எனவே நித்தியமான ஆனந்தத்துடன் அறிவுடனும் விளங்கும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் தனிப்பட்ட உருவை நாம் வழிபட வேண்டும் என்பதே முடிவு. அவரே விஷ்ணுவின் எல்லா உருவங்களுக்கும் மூலம். அவரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். மேலும் பகவத்கீதையில் உறுதிப்பட்டுள்ளபடி அவரே முழுமுதற் கடவுளின் மூல ரூபம். வேத இலக்கியத்தில் கோபால தாபனி உபனிஷத் 1.1 பின்வரும் ஸ்லோகம் காணப்படுகிறது. சச்சித் ஆனந்த ரூபாய கிருஷ்ணாய கிளிஷ்டகாரினே நமோ வேதாந்த வேத்யாய குரவே புத்தி சாட்சினே. அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபமான கிருஷ்ணருக்கு நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை அர்ப்பணிக்கின்றேன். அவரை அறிவது வேதங்களை அறிவதாகும். அவரே பரம ஆன்மீக குரு. எனவே நான் அவரை வணங்குகின்றேன். அதன் பின்னர் கூறப்பட்டுள்ளது, கிருஷ்ணோ வை பரமம் தெய்வதம். கிருஷ்ணரே பரம புருஷ பகவான். கோபால தாபனி உபனிஷத் 1.3 ஏகோ வசி சர்வக கிருஷ்ண ஈட்டிய. அந்த கிருஷ்ணர் ஒருவரே பரமபுருஷ பகவான். அவரே வழிபாட்டிற்கு உரியவர். ஏகோபி சன் பகுதா யோ வபாதி. கிருஷ்ணர் ஒருவரே, ஆனால் அவர் எண்ணிலடங்காத உருவிலும் பலதரப்பட்ட அவதாரத்திலும் தோன்றி தோற்றம் அளிக்கிறார். கோபால தாபனி உபனிஷத் 1.21 பிரம்ம சகித 5.1 கூறுகின்றது. ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண. அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்தியமான உடலை உடைய கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான். அவரே அனைத்திற்கும் ஆரம்பம் என்பதால் அவருக்கு ஆரம்பம் கிடையாது. அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். மற்றொரு இடத்தில் கூறப்பட்டுள்ளது, யத்ராவதீர்ணம் கிருஷ்ணாக்கியம் பரம் பிரம்ம நாராகிருதி. பரம பூரண உண்மை ஒரு நபரே, அவரது பெயர் கிருஷ்ணர். மேலும் அவர் சில சமயங்களில் உலகத்தில் இறங்கி வருகிறார். அதுபோலவே பரமபுருஷ பகவானின் பல்வேறு அவதாரங்களை பற்றிய வர்ணனை ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் கிருஷ்ணரின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் கிருஷ்ணர் இறைவனுடைய அவதாரம் அல்ல என்றும் அவரே ஸ்வயம் பகவான் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். அதுபோல மத்த பரதரம் நான்யத். என்னுடைய தெய்வீக உருவாகிய இந்த கிருஷ்ண ரூபத்தை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். பகவத்கீதையில் மற்றொரு இடத்தில் அகம் ஆதிர்ஹி தேவானாம், எல்லா தேவர்களின் மூலம் நானே என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் பகவத்கீதையில் கிருஷ்ணனிடமிருந்து புரிந்து கொண்ட அர்ஜுனனும் இதே கருத்தினை பின்வரும் சொற்களில் உறுதி செய்கின்றான். பரம் பிரம்மா பரம் தாம பவித்ரம் பரமம் பவான். தாங்களே பரமபுருஷ பகவான், பூரண உண்மை, எல்லாவற்றிலும் அடைக்கலம் என்று நான் தற்போது முழுமையாக புரிந்து கொண்டேன். எனவே கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு காட்டிய விஸ்வரூபம் இறைவனுடைய மூல உருவம் அல்ல. கிருஷ்ண உருவமே ஆதி உருவம். ஆயிரம் தலைகளும் கைகளும் உடைய இந்த விஸ்வரூபம் இறைவனிடம் அன்பில்லாத நபரின் கவனத்திற்கு கவர்வதற்கே தோற்றுவிக்கப்பட்டது. அது இறைவனுடைய உண்மை உருவம் அல்ல. இறைவனுடைய பல்வேறு விதமான தெய்வீக உறவில் அன்புடன் ஈடுபடும் தூய பக்தர்களுக்கு விஸ்வரூபம் கவர்ச்சிகரமானது அல்ல. முழுமுதற் கடவுள் தனது மூல ரூபமாகிய கிருஷ்ணரின் உருவில் திவ்யமான அன்பினை பரிமாறிக்கொள்கிறார். எனவே கிருஷ்ணருடைய மிகவும் நெருக்கமாக பழகும் நண்பனான அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் மகிழ்ச்சி அளிக்கவில்லை, மாறாக அச்சமூட்டியது. கிருஷ்ணருடைய நித்திய நண்பனான அர்ஜுனனுக்கு தெய்வீக கண்கள் இருந்திருக்க வேண்டும். அவன் சாதாரணமான மனிதன் அல்ல. எனவே விஸ்வரூபத்தினால் கவரப்படவில்லை. பலநோக்கு செயல்களின் மூலம் தம்மை உயர்த்தி கொள்வதில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு இந்த உருவம் மிகவும் அற்புதமாக தோன்றலாம். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டவர்களுக்கோ இரு கரங்களுடைய கிருஷ்ணரின் உருவமே மிகவும் பிரியமானது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பர்பட். இப்ப இதெல்லாம் திரும்பி நான் படிக்கணும். 2, 3, 4 பேஜ். எஸ், we will go ahead. அதனாலதான் நமக்கு டைம் எடுக்கும். வேற ஒன்று. பட் டீட்டெயிலா தான் படிக்கிறோம். இவ்வளவு டீட்டெயிலா படிச்சாதான் இன்னும் புரியும் இல்லையா? இன்னொரு வாட்டி படிச்சா நல்லா புரியும். நெக்ஸ்ட் நான் படிக்கிறேன். நான் படிச்சுட்டு நீங்க படிங்க. இது வெயிட் பண்ணுங்க மாதாஜி, உங்களோட டர்ன் வரும்போது நானே கூப்பிடுவேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல இருந்தோ. ஆனா மாதாஜி நீங்க மியூட்ல இருக்கும். வீட்டுல பேசுறது, நீங்க பேசுறாள், அது இங்க கேட்கறது. ஓகே,
இதுல என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல, எனதன்பு அர்ஜுனா, உன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி துண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும். இதுதான் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கும். எல்லா ஸ்லோகத்தையும் இதுதான் சொல்றேன். ஆனா இதுல பரப்பட்டுல நிறைய எழுதியிருக்காரு பிரபுபாதா. சோ அவர் என்ன சொல்றாரு பார்க்கலாம். கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். கலப்பற்றனா எனக்கு ஒரு நேரம் தோணித்தே பண்ணினேன், ஒரு நேரம் மூடு இல்ல, சண்டேனா லீவு, ஹாலிடே, குழந்தைகளுக்கு தான் புரிஞ்சுக்குவேன். There's no holiday for there's no holiday, there's no vacation for devotion அப்படி சொல்லுவேன். நான் 18 நாள் முடிஞ்சாச்சுன்னா திரும்பி வருவா, வெக்கேஷன் கிளாஸ் சொல்லிட்டு வச்சிருப்பேன். தே கம், மோஸ்ட்லி தே கம். இப்போ இந்த மாசம் லீவ் கொடுத்துருக்கேன், ஏன்னா எல்லாருக்கும் ஸ்கூல் ஆரம்பிச்சதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கை. அப்ப நானே சொல்லிட்டேன், சரி வேண்டாம், 1-2 பேர் வந்தாலும் வேண்டாம்னு விட்டேன். பட் இன்னைக்கு நேற்றுக்கெல்லாம் இது இருந்தது. L2க்கு எல்லாரும் வந்தா 12 பேர் எல்லாம் வந்தா. ஓகே, என்ன சொல்லியிருந்தேன்னா, கலப்பற்ற பக்தி அப்படின்னா என்னது? இருக்கார், பகவான் இருக்கார், அவருக்கு நம்ம தொண்டு புரியணும், வேற வழியே கிடையாது. காலையில இருந்து நம்ம நம்மளோட காரியம் எல்லாம் பண்றோம் இல்லையா, பிரஷ் பண்றோம், நமக்கு ஒரு பாலையோ காஃபியோ ஏதோ குடிக்கிறோம். அது போல பகவான் தொண்டு புரியாது நம்மளோட நம்ம லைஃப்ல அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பார்ட் ஆஃப் அவர் லைஃப். அது பண்ணதான் வேணும். அதுதான் அதுக்கு பேரு தான் கலப்பற்ற பக்தி. கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். இக்கருத்தினை அவர் இப்பதத்தில் மிகவும் குறிப்பாக விளக்குகின்றார். இவ்வாறு விளக்குவதன் மூலம் மனக்கற்பனையால் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் அங்கீகாரமற்ற கருத்துரையாளர்கள் நிறைய பேர் எழுதுறாங்க. இப்போ பகவத்கீதை புக்கு வேணும்னு சொல்லிட்டு கடைக்காரோட கட்ட நிறைய இருக்கும். அவா எழுதினா இவா எழுதினா நிறைய பேர் கொடுப்பா. பட் அங்கீகாரம் பெற்ற அவளுக்கெல்லாம் அங்கீகாரம் இருக்கான்னு சொல்லிட்டு தெரியாது. அது பார்த்துட்டு தான் நம்ம வாங்கணும். சோ இதுல அங்கீகாரமற்ற கருத்துரையாளர்கள் தாம் வெறுமே காலத்தை விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்வார்கள். அவ என்னது திரும்பி திரும்பி ஊடுருவி பார்த்து கிருஷ்ணர் எந்த மாதிரி, அது எப்படி ஒரு ஹியூமன் ஃபார்மா இருப்பார், அவர் ஒரு பெரிய இந்த எனர்ஜி இல்லையா, எனர்ஜியா இருக்கிறவர் எப்படி ஒரு உருவம் எடுக்க முடியும், அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் அவளோட பிலாசபி டிஃப்ரெண்டா இருக்கும். சோ அந்த மாதிரி அவன் வேஸ்டிங் தேர் டைம் அப்படின்னு போட்டிருக்காரு. விரயம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். கிருஷ்ணரையோ அவர் தமது பெற்றோரிடமிருந்து 4 கரங்களுடைய உருவில் தோன்றி உடனே 2 கரங்களுடைய உருவமாக தம்மை எவ்வாறு மாற்றிக்கொண்டார் என்பதையோ எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. இத்தகைய விஷயங்களை வேதங்களை படிப்பதாலோ தத்துவ கற்பனைகளாலோ புரிந்து கொள்வது மிகவும் கடினம். எனவே இத்தகைய விஷயங்களின் உண்மையினுள் நுழைவதோ அவரை காண்பதோ எவராலும் இயலாது என்று இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ரொம்ப சீக்கிரட் தான் அவர் அவரை புரிஞ்சுட்டேனாக்கா அப்படின்னா நம்ம புரியலன்னு அர்த்தம். புரியலைன்னா எஸ், அதுதான் ஃபேக்ட். நமக்கு இன்னமும் தெரியலை, பகவானை பத்தி நமக்கு இன்னும் புரியல. அதனாலதான் நம்ம பக்தி தொண்டில் இருந்துட்டே இருக்கணும். அப்போ ஒரு பர்டிகுலர் இதுல வரும்போது நமக்கு புரிஞ்சுவாங்க. நாட் சோ ஈஸி. இன்னும் நான் ஒரு சின்ன பேபி தானே நின்று நடக்கிற ஸ்டேஜ்ல கூட நம்ம வரல. அந்த மாதிரி ஒரு சின்ன பேபியா தான் இருக்கும் பக்தி தொண்டுல. இருப்பினும் வேத இலக்கியத்தில் மிகுந்த அனுபவம் வாய்ந்த மாணவர்கள் வேத இலக்கியங்களின் மூலம் அவரை பற்பல வழிகளில் அறிய முடியும். பல்வேறு விதிகளும் கட்டுப்பாடுகளும் உள்ளன. ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள விரும்பினால் அங்கீகரிக்கப்பட்ட இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடு விதிகளை கடைபிடிக்க வேண்டும். அத்தகைய கொள்கையின் அடிப்படையில் ஒருவன் தவம் புரியலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் தவம் புரியலாம். அதான் நமக்கு அந்த பக்குவம் கிடையாது. தவம் பண்றவங்க எல்லாம் தப்பஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் மலையில போச்சுனாக்கா காட்டுல எல்லாம் போனா இருக்காங்க தபஸ்விகள். ஆனா அவளுக்கு அவ்வளவு பக்குவம். அப்போ தே கேன் டு. நம்மள மாதிரி சின்ன பேபியா இருக்கணும், நம்மள போயிட்டு அங்க விட்டுருந்தாக்கா நமக்கு மனசெல்லாம் இங்கதான் இருக்கும். we cannot do அது. உதாரணமாக தீவிரமான தவங்களை மேற்கொள்ள கிருஷ்ணர் தோன்றிய நாளான ஜென்மாஷ்டமி அன்றும் 2 ஏகாதசி தினங்கள், தடி சென்றது ஏகாதசி பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு பின் வரும் 11வது நாள், அமாவாசைக்கு பின் வரும் 11வது நாள் விரதம் இருக்க வேண்டும். தானத்தை பொறுத்தவரை கிருஷ்ண தத்துவத்தின் கிருஷ்ண உணர்வினை உலகெங்கும் பரப்புவதற்கான கிருஷ்ணனின் தொண்டில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ண பக்தர்களுக்கு அது அளிக்கப்பட வேண்டும் என்பது தெளிவு. கிருஷ்ண உணர்வு இச்சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஆகும். தானம் வழங்குபவர்களையே மிகவும் கருணை வாய்ந்தவர் இந்த பகவான் சைத்தன்ய ரூப என்று தானம் வழங்குபவர்களிலேயே மிகவும் கருணை வாய்ந்தவர் என்று பகவான் சைத்தன்யரை ரூப கோஸ்வாமி பாராட்டுகிறார். ஏனெனில் எளிதில் அடைய முடியாத கிருஷ்ண பிரேமையினை அவர் அனைவருக்கும் தாராளமாக விநியோகித்தார். எப்படி ஹரே கிருஷ்ணா சொல்லுவான்னு அவர் தான் ஆரம்பிச்சார். பகவான் சைத்தன்யர் சொன்னதுனாலதான் இன்னைக்கு நம்ம படிச்சுருக்கோம். பிரபுபாதை சொல்லி மீடியேட்டர். அவர் அவரோட குரு என்ன சொன்னாரோ அதை எடுத்து நம்ம கிட்ட சொல்லி அவர் அந்த மாதிரி ஒரு இஸ்கான் ஒரு நிறுவனம் பண்ணினார்.
ஆனா இவள் எப்படி இவரோட சைத்தன்ய மகாபிரபுல இருந்தா இவர் நம்ம சொல்ல ஆரம்பிச்சார். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் நீங்க சொல்லணும். இந்த கலியுகத்துக்கு இது சொன்னா போதும். வேற எதெல்லாம் பண்றோமோ இல்லையோ இது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் மூலமா தான் நமக்கு இதெல்லாம் தெரிய வந்துருக்கு. சோ அந்த அவர் மிகவும் கருணை வாய்ந்தவர் என்று பகவான் சைத்தன்யரே என்று பகவான் சைத்தன்யரை ரூப கோஸ்வாமி பாராட்டுகிறார். ஏனெனில் எளிதில் அடைய முடியாத கிருஷ்ண பிரேமையினை அவர் அனைவருக்கும் தாராளமாக விநியோகித்தார் இந்த மகாமந்திரம் மூலமாக. எனவே எவரேனும் தனது பணத்தில் ஒரு சிறு பங்கினை கிருஷ்ண உணர்வினை விநியோகிப்பதில் ஈடுபட்டுள்ள நபர்களிடம் கொடுத்தால், தட் இஸ் இஸ்கான் டெம்பிள் ஃபார்மேஷன், இதுல இஸ்கானுக்கு வந்து ஒரு நாளைக்கு இப்ப நமக்கு நிறைய இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறா, சண்டே ஃபீஸ்ட் அப்படின்னு. சோ ஏதாவது இதுல நம்ம வந்து பங்கேற்றோம்னா என்னது, நம்மளும் வந்து we are also part of that. சோ அதுல வந்து நமக்கு ஒரு என்ன கிடைக்கும், நம்ம அது எதிர்பார்த்துன்னு கொடுக்க கூடாது. இருந்தாலும் நம்ம வந்து அதுல பிசிக்கலா நம்ம அங்க போயிட்டு பண்ண முடியாது, ஏன்னா இஸ்கான் மங்களூர் எங்கேயோ இருக்கு. ஆனா நம்ம வந்து இந்த மாதிரி த்ரூ மணி இல்ல பைசாவும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு மனசுல இப்ப நினைச்சுக்கலாம், எப்ப நம்ம முடியறதோ நம்ம போயிட்டு அங்க போயிட்டு தொண்டு புரியலாம் அப்படின்னு. சோ கிருஷ்ண உணர்வை விநியோகிப்பதில் ஈடுபட்டுள்ள நபர்களிடம் கொடுத்தால் கிருஷ்ண உணர்வினை பரப்புவதற்காக கொடுக்கப்பட்ட அந்த தானம் உலகிலேயே மிக சிறந்த தானமாக கருதப்படுகிறது. இந்த இது வரும், கீதா டே எல்லாம் வரும். இப்ப நிறைய புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த அமௌண்ட்ல விற்பாங்க, டிஸ்கவுண்ட்ல 5 புக்கு வாங்கலாம், 10 புக்கு வாங்கலாம், அது மாதிரி டிஸ்கவுண்ட்ல விற்பாங்க. இப்ப நல்லது இல்லையா? யாரோ புதுசா வாங்குறவங்க கடையில போயிட்டு வாங்கினா ஒரு 250 260 அப்படின்னு கொடுக்கறதுக்கு எனக்கு லாட்ல கிடைச்சிருக்கு, 210ல கிடைக்கிறது எனக்கு ஒரு புக்கு பார்த்தா 210 தான். அப்ப நான் வாங்குறேன், லாட்ல வாங்குறேன், அது எங்கிட்டேன்னு வாங்கிடுங்க, நீங்க அந்த பைசா எங்கிட்ட கொடுங்க. நமக்கு லாபத்துக்கு வேண்டி இல்லை, நம்ம லாட்ல வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணணுமோ அந்த அமௌண்ட் நமக்கு கிடைச்சிடும். அப்போ ஏன்னா இந்த டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறவங்க எல்லாம் ஒரு புக்கு வாங்கினாலும் டிஸ்கவுண்ட் கொடுக்கும். அவளுக்கும் வந்து கொரியர் எல்லாம் சார்ஜஸ் இருக்கு, பிரிண்டிங் எல்லாம் எவ்ரி திங் இஸ் மேட்டர்ஸ். அப்ப அவ என்ன பண்ணுவாங்க, இப்போ லாட்ல வாங்குவா, 5 புக்கு 10 புக்குன்னு வாங்கினான்னா ஐ வில் கிவ் யூ டிஸ்கவுண்ட் ரேட்ல. இப்போ கீதா டே வரும்போது பண்ணுவான். சோ நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு தெரிஞ்சவா தெரியாதவா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு புக்கு வேணும்னாக்கா அந்த மாதிரி டைம்ல போயிட்டு வாங்கி கொடுக்கலாம். சோ இதுவும் வந்து அந்த மாதிரி ஒரு தானம், இதுவும் தானம். பணத்தை வாங்கிக்கிறோம், பணத்தை வாங்காதிக்க கொடுக்கணும்னா அவ்வளவு பெரிய நம்ம வந்து இதா இருக்கும். எனக்கு பெரிய பணக்காரனா வந்து தாராளமா இல்ல நான் வாங்கிட்டே இங்க தானம் கொடுக்கலாம், அதையும் பண்ணலாம். ஓகே, தானமாக கருதப்படுகிறது. மேலும் ஆலய வழிபாட்டினை இந்தியாவில் உள்ள கோவில்களில் பெரும்பாலான விஷ்ணு அல்லது கிருஷ்ணருடைய விக்கிரகங்கள் இருக்கின்றன. விதிமுறைப்படி மேற்கொள்பவன் பரமபுருஷ பகவானுக்கு மரியாதையுடன் வழிபாடு செய்வதால் முன்னேறுவதற்கான வாய்ப்பினை பெறுகிறான். So there are different ways of doing devotional service. கோயிலுக்கு போயிட்டு பண்ணலாம், அப்புறம் வந்து புக்கு விநியோகம் பண்ணலாம். இந்த மாதிரி இறைவனின் பக்தி தொண்டின் ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு ஆலய வழிபாடு அத்தியாவசியமானதாகும். நம்மளாம் ஆரம்ப நிலையில தான் இருப்போம், ஏன்னா மறந்து விடுறோம் நம்ம பகவான். என்ன நம்ம லைஃப்ல நம்ம நிறைய மெட்டீரியல் லைஃப்ல நம்ம இருக்கும்போது நிறைய விஷயங்களை பார்க்கும்போது பகவானை பத்தி எண்ணத்துக்கு நேரம் இல்லை, நமக்கு மறந்து போயிடுறோம். இப்போ பண்ணணும்னு நினைச்சு ஜப்பா பண்ணணும்னு நினைச்சு வேற ஏதோ வேலை வந்துட்டு பண்ண முடியாது, எங்கேயோ போனோம் வந்தோம் மறந்து போயிடுது. அந்த மாதிரி தூங்கினே உடம்பு முடியல, ஏதோ சம்திங் தடங்கள் வந்துட்டே இருக்கும். சோ நம்ம வந்து அது மாத்திரம் வந்து மெயின்டைன் பண்ணணும், பகவானை மாத்திரம் மறக்கக்கூடாது. அது ஒண்ணு ஆழித்தரமா மனசுல நினைச்சுக்கணும். இறைவன் பக்தி தொண்டு ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு ஆலய வழிபாடு. அப்ப ஏன் ஆலய வழிபாடுனா, கண்டிப்பா ஆலயத்துக்கு போச்சுன்னா பகவானை பார்ப்போம், நேரம் பார்க்கும்போது என்ன சரி, அதுல வந்து ஒரு ஹரே கிருஷ்ணா அங்க இதுவும் கொடுத்துருப்பா, உட்கார்ந்து ஜப்பா பண்றதுக்கு. சோ அங்க உட்காந்து அழகா ஹரே கிருஷ்ணா ஜபம் சொல்லலாம், அந்த மாதிரி பண்ணலாம். வீட்டுலதான் சௌரியம் இல்லை அப்படின்னாக்கா அங்க போயிட்டு பண்ணலாம். சோ ஆலய வழிபாடு அத்தியாவசியமானதாகும். இது வேத இலக்கியத்திலும் ஸ்வேதேஸ்வர உபநிஷத்திலையும் உறுதிப்பா நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த பர்பட் அவ்வளவு பெருசா இருக்கு. ஸ்வேதேஸ்வர உபநிஷத்துல இது வந்து கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்கு, எவனோ ஒருவன் ஆன்மீக குருவினால் வழிநடத்தப்பட்டு முழுமுதல் கடவுளிடம் நிலையான பக்தியையும் அதே போன்ற அசையாத நம்பிக்கையை ஆன்மீக குருவிடம் வைத்துள்ளானோ அத்தகையவன் கருணையின் மூலம் பகவானோட கிரேஸ் மூலம் இறைவனை காண முடியும். அப்ப என்ன, ஒரு நாள் 2 நாள் இல்ல, அது பழகி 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 அப்புறம் ஒரு நாளைக்கு நமக்கு அந்த அருள் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து பகவானை பார்க்க முடியும். கிருஷ்ணரை மன கற்பனையின் மூலம் புரிந்து கொள்ள இயலாது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக உருவின் கீழ் முறையான பயிற்சி பெறாதவன் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள தொடங்குவது கூட அசாத்தியமே. he will not even think of knowing God. அந்த லெவல்ல இருப்பாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், குருவை அக்செப்ட் பண்ணணும். அதனால ரொம்ப குருவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. குரு மூலமா தான் நம்ம வந்து பகவானே அறிய முடியும். அவ வழி நடத்துறபடியில தான் நம்ம வந்து பகவான் புரிஞ்சது இல்ல. அது குருவெல்லாம் சைட்ல வச்சுட்டு நான் பகவான் டைரக்டா போறேன்னாக்க அது வந்து எடுப்படாது. ஆன்மீக குருவின் கீழ் முறையான பயிற்சி பெறாதவன் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள தொடங்குவது கூட அசாத்தியம். நம்ம ஆரம்பிக்கலன்னு அர்த்தம், குருவே இல்ல
நான் டைரக்டா பகவானை தியானம் பண்றேன்னா அது கூட நம்ம வந்து இன்னும் பக்தி தொண்டிலேயே வரலன்னு கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேறு எந்த வழிமுறையையும் உபயோகிக்க முடியாது, பரிந்துரைக்க முடியாது. மேலும் அவை வெற்றியை கொடுக்காது என்பதை விசேஷமாக குறிக்க இங்கே தூ என்னும் சொல் உபயோகிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு ஒரு லெட்டருக்கும் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இல்லையா? இரு கரங்களுடன் 4 கரங்களுடன் இருக்கும் கிருஷ்ணருடைய தனிப்பட்ட உருவங்கள் காண்பதற்கு மிகவும் அரிதானவை. சுதூர்தர்ஷம், இதுக்கு முன்னாடி பதத்திலேயே நம்ம பார்த்தோம். ரொம்ப ரேர் டு சி. சுதூர்தர்ஷம் என்று விளக்கப்பட்டுள்ளன. அத்தகைய உருவங்கள் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட தற்காலிகமான விஸ்வரூபத்தில் முற்றிலும் வேறுபட்டவை. 4 கரங்களுடைய நாராயணரின் உருவமும் 2 கரங்களுடைய கிருஷ்ணனின் உருவமும் நித்தியமானவை, திவ்யமானவை. ஆனால் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்ட விஸ்வரூபமும் டெம்பரரி தான். ஜஸ்ட் அவர் ஆசைப்பட்டான், காட்டிலேதா விரிவாக்கம் எல்லாம் காட்டு அப்படி ஒடுங்கிட்டே 4 கை ரூபம், அப்புறம் 2 கை ரூபம். அப்ப இந்த 4 கை ரூபம் 2 கை ரூபம் இஸ் ஆக்சுவல் ரூபம். பட் அந்த விரிவாக்கம் காட்டினது வந்து ஜஸ்ட் டெம்பரரி தான். துவத் அந்நேன திருஷ்டபூர்வம் அப்படி பதம் 47 எனும் சொற்கள் அர்ஜுனனுக்கு முன் இந்த விஸ்வரூபத்தை யாருமே கண்டதில்லை என்பதை குறிக்கின்றன. அது மட்டுமின்றி பக்தர்களுக்கிடையே அதை காட்ட வேண்டிய அவசியம் இருக்கவில்லை, யாரும் கேட்கவும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோபடி வாண்டட் டு சி பகவான் இதெல்லாம் எக்ஸ்பென்ஷன் பார்க்கணும்னு யாரும் விருப்பம் படல, அப்ப காட்டியும் கொடுக்கல. அர்ஜுனன் கேட்டால் நீங்க பக்தன், பக்தர்களுக்கு தான் அவர் என்ன எல்லாம் பண்ணுவாரு, பக்தர் என்ன வேண்டுகிறார்களோ அதெல்லாம் கொடுத்துருவார். அது ஒரு பெரிய குவாலிட்டி கிருஷ்ணர்களுக்கு. சோ அந்த மாதிரி அவர் வந்து இதுக்கு முன்னாடி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கல என்பதை சுட்டி காட்டுகின்றனர். அர்ஜுனின் வேண்டுகோளுக்கு ஏற்ப கிருஷ்ணரால் இவ்வுருவம் காட்டப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் தன்னை கடவுளின் அவதாரம் என்று கூறிக்கொள்வோரிடம் மக்கள் விஸ்வரூபத்தை காட்டுமாறு கேட்க முடியும். இந்த மாதிரினா இது ஒரு ஃபேக்டர் வச்சுக்கிட்டு யாராவது வந்து நான் தான் கடவுள் அப்படின்னா ஓகே, ஏன்னா பகவத்கீதையில கொடுத்துருக்கு விஸ்வரூபம் காட்டினா அது எஸ் கடவுளோட சமம், அப்ப நீங்க ஒப்புத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து கேட்கலாம். அப்ப விஸ்வரூபத்தை காட்டுச்சுன்னா ஒரே இருக்கும். So nobody can be a god other than Krishna. முந்தைய பதத்தில் மீண்டும் மீண்டும் உபயோகிக்கப்பட்ட நானாக்க நாட் நோ என்னும் சொல் வேத சாஸ்திரங்களில் பட்டக்கல்வி என்னும் சொல் வேத சாஸ்திரங்களில் பட்டக்கல்வி பெறுவது போன்ற சிறப்பு தகுதிகளால் ஒருவன் மிகவும் கர்வம் கொள்ளக்கூடாது என்பதை குறிப்பிடுகிறது. கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டினை ஏற்க வேண்டியது அவசியம். பக்தியும் உடனே பக்தி தொண்டு, அப்போது மட்டுமே பகவத்கீதை உரை எழுத ஒருவன் முயற்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் பக்தி வேணும். அந்த மாதிரி வந்து உரை எழுதுறதுன்னா அதை ஃபாலோ பண்ணலாம். பக்தியே இல்லாம நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன், சான்ஸ்கிரிட் ஸ்காலர் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எனக்கு எல்லாம் அதெல்லாம் புரியும் அதனால எழுதுறேன்னா அது வந்து சரியானது, கரெக்டா அந்த மீனிங் வராது. விஸ்வரூபத்தை காட்டிய பிறகு 4 கரங்களுடைய நாராயண ரூபத்தை காட்டிய கிருஷ்ணர் பின்னர் 2 கரங்களுடன் தன்னுடைய சுய இயற்கை தோற்றத்திற்கு மாறினார். வேத சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 கரங்களுடைய உருவங்களும் இதர உருவங்களும் 2 கரங்களுடன் விளங்கும் ஆதி புருஷனான கிருஷ்ணரிடமிருந்தே தோன்றுபவையே என்பதை இதில் சுட்டிகள். எல்லாம் அவரோட எக்ஸ்பென்ஷன் தான், எல்லாம் அவர் காட்டின அந்த ரூபங்கள். எல்லா விரிவுகளுக்கும் மூலம் அவரே, எல்லாம் கிருஷ்ணர் தான். இந்த ரூபங்களுக்கு மத்தியில் கிருஷ்ணர் தன்னிகரற்ற சிறப்பாக விளங்குகிறார். அவ்வாறு இருக்கையில் அருவவாத கருத்தை பற்றி என்ன சொல்வது? அத்வைதிக் பிரின்சிபலை பத்தி அப்ப என்ன சொல்றது? ஏன்னா அவ வந்து கிருஷ்ணருக்கு உருவமே இல்லைன்னு தானே சொல்றான். they stick to that philosophy தான். சோ இந்த மாதிரி இருக்கும்போது எல்லா உருவத்தையும் அவர் காட்டுறாரு, எல்லாம் போட்டிருக்கு. இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை அவருக்கு ரூபம் கிடையாதுன்னு வாதாடுறாங்க. ஓகே, கிருஷ்ணரின் 4 கரங்களுடைய உருவங்களை பொறுத்தவரை ஏறக்குறைய கிருஷ்ணரை போலவே தோன்றும் மகாவிஷ்ணுவும். அப்ப நம்ம இதை பார்த்தோம், காரணோதக சை விஷ்ணு காரணோஷல் படுத்துட்டு இருக்கார். ஒரு மூச்சு காற்றல் என்ன வருது, அவ்வளவு அண்டங்கள் வெளிப்படுறது, அதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா. காரணோதக சை விஷ்ணு காரணக்கடலில் சயனிப்பவரும் எவருடைய சுவாசத்திலிருந்து எண்ணற்ற அகிலங்கள் அப்படின்னா இந்த அண்டங்கள் அப்படி வருது, வெளிவந்து உட்புகுந்து வெளியும் வருது உள்ளேயும் போகுது. அவர் வந்து பிரீத் அவுட் பண்ணும்போது நல்ல சுவாசம் விட்டு பிரீத் அவுட் நிறைய அண்டங்கள் வெளிப்படுறது. அப்புறம் அவர் சுவாசம் உள்ள இழுக்கும் போது எல்லாம் உள்ள போய் ஐக்கியமானது. திரும்பி சுவாசம் விடுற அப்ப அதுக்கு அதான் டியூரேஷன் வில் பி வெரி லாங். நம்ம மூச்சு விடுறப்பல இருக்காது பகவான். ஏன்னா பகவான் உருவம் அவ்வளவு பெருசா இருக்கும். காரணோதக சை விஷ்ணுடைய உருவம் என்னது ரொம்ப பெருசா இருக்கும். அவ்வளவு மூச்சு விடுறதுன்னா அவ்வளவு வருஷம், அவ்வளவு காலங்கள் மூச்சை வெளியில எடுத்துட்டு இருப்பார். அப்புறம் அவ்வளவு காலம் உள்ள இழுச்சிடும். பரமபுருஷருடைய ஒரு விரிவை, அதுவும் என்னது காரணோதக சை விஷ்ணு பரமபுருஷ கிருஷ்ணருடைய ஒரு விரிவாங்கம் தான். பிரம்ம சமயத்தில் 5.48 இது கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்கு, எந்த மகாவிஷ்ணுவின் எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் அனைத்தும் உட்புகந்து மீண்டும் அவரது சுவாசத்தின் மூலமாக எளிமையாக படைக்கப்படுகின்றனோ, எல்லாம் பிறக்க வைக்கிறார். திரும்பி எல்லாம் உள்ள போயிருக்கு.
கொஞ்ச காலம் உள்ளே இருப்போம். நம்ம அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல நம்ம எல்லாரும் இருப்போம் உள்ள. திரும்பி நம்ம பிறக்கும் போது என்ன நம்ம இன்னும் போலியே, கோலோக பிருந்தாவனம் போலியே. ஆனா இப்ப நம்ம இதேதான், இந்த சுழற்சியில தான் இருக்கும். இங்கேயே பிறந்து பிறந்து அந்த இது பிரளயம் வரும்போது திரும்பி அவருக்குள்ள போய் ஐக்கியமாயி அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்மா பல காலம் இருந்து திரும்பி அவர் மூச்சு வெளியில விடும்போது நம்ம வேறொரு உருவம் எடுத்துன்னு இதேதான் பண்ணிட்டு இருக்கோம். மீண்டும் அவரது சுவாசத்தின் மூலமாக எளிமையாக படைக்கப்பட்டு படுகின்றனவோ அவர் கிருஷ்ணரின் முதல் நிலை விரிவங்கம் ஆவார். எனவே எல்லா காரணங்களுக்கும் காரணமான கோவிந்தனை கிருஷ்ணரை நான் வழிபடுகின்றேன். கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. அகம்னா நான், பஜாமி இது பண்றேன், வணங்குகிறேன். உங்களை நான் வணங்குகிறேன். அது எல்லா இதுலயும் லாஸ்ட்ல வரும். ஐ திங்க் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா மாதாஜி, இந்த கிளாஸ்ல நம்ம படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் பிரம்ம சங்கீதா. எனவே அது இப்ப விட்டு போயிருக்கு, நம்ம பண்ணோம். இந்த 18 டேஸோட இந்த 18 சாப்டர் முடியட்டும், திரும்பி நம்ம ஒரு வாட்டி பண்ணலாம். ஏன்னா இதையே முடிய மாட்டேங்கிறோம், ரொம்ப டைம் எடுக்கிறது. எனவே நித்தியமான ஆனந்தத்துடன் அறிவுடனும் விளங்கும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் தனிப்பட்ட உருவை நாம் வழிபட வேண்டும் என்பதே முடிவு. அவரே விஷ்ணுவின் எல்லா உருவங்களுக்கும் மூலம், அவரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். மேலும் பகவத்கீதையை உறுதிப்படுத்தியுள்ளபடி அவரே முழுமுதற் கடவுளின் மூல ரூபம். எது? கிருஷ்ண ரூபம் தான் கடவுள், பகவான் ரூபம். 2 கை ரூபம் தான் ஆக்சுவல் ரூபம். வேத இலக்கியத்தை அப்புறம் கோபால தாபனி உபனிஷத்துல இது மாதிரி கொடுத்திருக்கு. என்னது? அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபமான கிருஷ்ணருக்கு நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை அர்ப்பணிக்கின்றேன். அவரை அறிவது வேதங்களை அறிவதாகும். அவரே பரம ஆன்மீக குரு. எனவே நான் அவரை வணங்குகின்றேன். அதன் பின்னர் கூறப்பட்டுள்ளது கிருஷ்ணோவை பரம் தெய்வத்தம். கிருஷ்ணரே பரம தெய்வ புருஷ பகவான். கிருஷ்ணோவை பரமம் தெய்வதம் கொடுத்திருக்கு. இங்க போடல, இதுக்கு அர்த்தம் இது. அப்ப என்னது அதோட அர்த்தம்? என்று கிருஷ்ணரே பரம புருஷ பகவான் என்று பொருள். கோபால தாபன உபனிஷத் 1.3லயும் அதே பொறுத்து ஏகோவசி சர்வக கிருஷ்ண ஈட்டிய. அந்த கிருஷ்ணர் ஒருவரே பரம புருஷ பகவான். எவ்வளவு ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க இல்லையா? அப்ப எல்லா இடத்துலயும் என்ன கொடுத்திருக்கு? கிருஷ்ணர் தான் கடவுள், கிருஷ்ணர் தான் கடவுள். ஆனா அவர் ஒரு எக்ஸ்பென்ஷன்ல ஒரு பேர்ல வெளியில வரார். அவரே வழிபாட்டிற்குரியவர். ஏகோ அபிசன் பகுதாயோ அவபாதி. கிருஷ்ணர் ஒருவரே, ஆனால் அவர் எண்ணிலடங்காத உருவிலும் பலதரப்பட்ட அவதாரத்திலும் தோற்றம் அளிக்கிறார். இது கோபால தாபனி உபனிஷத்தான் கொடுத்திருக்கார். அப்புறம் பிரம்ம சமயத்துல திரும்பி ஈஸ்வர பரமகிருஷ்ணா கொடுத்திருக்கார். அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்தியமான உடலையுடைய கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான். அவரே அனைத்திற்கும் ஆரம்பம் என்பதால் அவரே எல்லாத்தையும் அவர் தான் படைக்கிறார். அப்ப பகவான் எப்படி? பகவான் அதுல படைக்க வைப்பார். அவர் தான் படைக்கிறார்னா பகவானுக்கு இதே இல்லை, ஆரம்பமே கிடையாது. அவருக்கு ஆரம்பம் கிடையாது. அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். அவர் என்னெல்லாம் தோன்றுகிறதோ எல்லாம் அவர் இல்லாத இடம் கிடையாது, அவருக்கு தோற்றுவிக்காத ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி அவரேதான் எல்லா இடத்துலயும் இருக்கார். அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணதும் அவர் தான். மற்றொரு இடத்தில் கூறப்பட்டுள்ளது எத்ராவதியிடம் பிரசாத் எம் பரம் பிரம்ம நராகதி. பரம பூரண உண்மை ஒரு நபரே, அவரது பெயர் கிருஷ்ணர். மேலும் அவர் சில சமயங்களில் இவ்வுலகிற்கும் இறங்கி வருகின்றார் அப்படின்னு போடுறது. இது போலவே பரமபுருஷ பகவானின் பல்வேறு அவதாரங்களை பற்றி வர்ணனை ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகிறது. அந்த பட்டியலில் கிருஷ்ணரின் பெயரும் இடம் பெற்றுள்ளது. இருப்பினும் கிருஷ்ணர் இறைவனுடைய அவதாரம் அல்ல என்றும் அவரே ஸ்வயம் பகவான். நம்ம கிருஷ்ணாவதாரம் சொல்றோம், ஆக்சுவலி அது பலராம அவதாரம் போட்டிருப்பா. இஸ்கான்ல இப்ப அவதாரம் எல்லாம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? நம்ம நார்மலா கிருஷ்ணாவதாரம் சொல்லுவோம் இல்லையா? அது கிருஷ்ணாவதாரம் கிடையாது, இட் இஸ் பலராம அவதாரம். ஏன்னா கிருஷ்ணர் தான் ஆதி, அவர் ஒரு அவதாரம் எடுக்கிறார். இப்போ இந்த கிருஷ்ணாவதாரம் நம்ம சொல்றது இல்லைன்னா பலராமரா உருவம் எடுக்கிறார். அவரே ஸ்வயம் பகவான் என்று கூறப்பட்டுள்ளது. ஏத்திய சாம்சாக்கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். அது போல மத்த பரதரம் நான் என்னும் தெய்வீக உருவாகிய இந்த கிருஷ்ண ரூபத்தை விட உயர்ந்ததே எதுவும் இல்லை என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். இவ்வளவு ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். பகவத்கீதையின் மற்றொரு இடத்தில் அகம் ஆதிர்ஹி தேவானம், எல்லா தேவர்களுக்கும் நான் தான் ஆதி தேவன் அப்படிங்கிறார். எல்லா தேவர்களையும் மூலம் நானே என்றும் அவர் கூறுகின்றனர். மேலும் பகவத்கீதை கிருஷ்ணரிடமிருந்து புரிந்து கொண்ட அர்ஜுனனும் அதே கருத்தினை பின்வரும் சொற்களில் உறுதி செய்கிறார். என்னது? அவர் எல்லாம் பார்த்துட்டு விஸ்வரூபம் தான் பார்த்துட்டு என்ன சொல்றார்? பரம் பிரம்மா பரந்தாமா அப்படி புகழ்ந்து சொல்றாரே அந்த ஸ்லோகன். பரம் பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான். தாங்களே பரமபுருஷ பகவான், பூர்ண உண்மை, எல்லாவற்றின் அடைகலம் என்று நான் தற்போது உண்மையாக புரிந்து கொண்டேன். எனவே கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு காட்டிய விஸ்வரூபம் இறைவனுடைய மூல ரூபம் அல்ல. அவர் உருவத்தை காட்டினார், ஆனா அது அவரோட ஒரிஜினல் என்னது? அது கிடையாது. கிருஷ்ண உருவமே ஆதி உருவம்.
ஆயிரம் ஆயிரம் தலைகளும் கைகளும் உடைய அந்த விஸ்வரூபம் இறைவனிடம் அன்பில்லாத நபர்களின் கவனத்தை கவர்வதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டது. யாருக்கெல்லாம் வந்து பகவான் வந்து சாதாரண மனிதன் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்கு அந்த மாதிரி அவதாரம் காட்டி அவர் வந்து கவரப்படுகிறது. அது இறைவனுடைய உண்மை உருவம் அல்ல. இறைவனுடன் பல்வேறு விதமான தெய்வீக உறவில் அன்புடன் ஈடுபடும் தூய பக்தர்களுக்கு விஸ்வரூபம் கவர்ச்சிகரமானது அல்ல. they don't get attracted by that. ஏன்னா அவளுக்கு தெரியும் எப்ப நம்ம அட்ராக்ட் ஆகும். நம்ம இவ்வளவு நாளா புரியல, நமக்கு தெரியாது, கிருஷ்ணன் பகவானை ஏத்துக்கல, ஓ விஸ்வரூபம் காட்டும், ஓஹோ இப்படியா, அப்ப நான் புரிஞ்சுட்டேன், அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு தான். இவன் அர்ஜுனனுக்கே ஆசைப்பட்டான் கரெக்ட் தான். ஆனா he has already second chapterலயே சொல்லிட்டானே, சிஷ்யஸ்தேகம் சாதிமம் பிரக், நான் உங்களோட சிஷ்யன், நீங்க என்ன ஏத்துக்குங்கன்னு கடவுள்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். இது என்னத்துக்கு அவர் கேட்டார் அப்படின்னாக்கா ஆசை, திரும்பி பார்க்கலாமே அந்த மாதிரி டவுட்ல கேட்கல. அப்ப ஆனா ஒரு பக்தனா இருக்கணும், டவுட் படவும் மாட்டான். வந்து இதை விஸ்வரூப காட்டு, அப்பதான் நான் புரிஞ்சுப்பேன், அப்பதான் நம்புவேன், அந்த மாதிரி பண்ண மாட்டேன். சோ விஸ்வரூபம் அவளுக்கு வந்து பக்தர்களுக்கு கவர்ச்சியாகவே இருக்காது. ஏன்னா they already accepted. முழுமுதற் கடவுள் தனது மூலரூபமாகிய கிருஷ்ணனின் உருவில் திவ்யமான அன்பினை பரிமாற்றி கொள்கிறார். எனவே கிருஷ்ணருடன் மிகவும் நெருக்கமாக பழகும் நண்பனான அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் மகிழ்ச்சி அளிக்கவில்லை. அதனால வந்து he was not மகிழ்ச்சியா இதை புரிஞ்சுண்டார். ஆனா ஒரு பயம் வந்து கொடுத்து, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பயம்தான் ஒண்ணு. மாறாக அச்சமூட்டியது. கிருஷ்ணருடைய நித்திய நண்பனான அர்ஜுனனுக்கு தெய்வீக கண்கள் இருந்திருக்க வேண்டும். அவன் சாதாரண மனிதன் அல்ல. எனவே அவன் விஸ்வரூபத்தினால் கவரப்படவில்லை. பல நோக்கு செயல்களின் மூலம் தம்மை உயர்த்தி கொள்வதில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு இந்த உருவம் மிகவும் அற்புதமாக தோன்றலாம். இன்னொருக்கு பல நோக்கு செயல்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேணா என்ன தெரியாது, இது வரைக்கும் தெரியாது, நான் என்ன பண்றேனோ, பகவானுக்கு என்னெல்லாம் வழிபாடு பண்றேன், எனக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், எனக்கு பெனிஃபிட் அந்த மாதிரி தன்னுடையதே பெருசா பிரதானமா வச்சு பண்றவங்களுக்கு ஓஹோ அப்படியா கடவுள் இவ்வளவு, அந்த மாதிரி வேணா அவளுக்கு வேணா ஒரு அட்ராக்ஷனா இருக்கு. பட் நம்ம சாதாரணமா பக்தர்கள் என்ன பண்ணுவா, என்னுடைய டியூட்டி பகவானுக்கு வந்து ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் தான் இது, அதனால எனக்கு என்ன கிடைக்கும் இல்லை, நான் நிறைய இப்ப பகவான் ஒரு உருவம் கொடுத்திருக்காரு, அங்க அவயங்கள்லாம் கரெக்டா ஒர்க் பண்றது, உள்ள இந்த என்னது சிஸ்டம் எல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்றது, பிரீத்திங் சிஸ்டமா இருக்கட்டும், நர்வஸ் சிஸ்டமா இருக்கட்டும், டைஜஷன் சிஸ்டமா இருக்கட்டும், எல்லாம் ஒர்க் பண்ணுது. அதுக்கு நம்ம கோடான கோடி எவ்வளவு அவருக்கு வந்து தேங்க்ஸ் சொன்னாலும் போராது. அந்த உணர்ச்சியில நம்ம பண்ணோம்னா பண்ணிட்டே இருக்கலாம். அவருக்கு வந்து நிறைய பக்தி தொண்டு பண்ணலாம். சோ அந்த மாதிரி பக்தர்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா தோணாது. இந்த உருவம் மிகவும் அற்புதமாக தோன்றலாம். ஆனால் யாருக்கு பல நோக்க செயல்களில் ஈடுபடுவதற்கு இது வந்து அற்புதமாக தோன்றலாம். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுவதற்கோ இருக்கிறவங்களுடைய கிருஷ்ணனின் உருவமே மிகவும் பிரியமானது. ஜானி மாதாஜிக்கு அப்புறம் ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மத்கர்ம கிருன் மத் பரமகா மத் பக்த சங்க வர்ஜிதகா நிர்வைர சர்வ பூதேசு யசமாம் ஏதி பாண்டவா. மத்கர்ம கிருத் என்னுடைய செயல்களில் ஈடுபட்டு, மத் பரம என்னை பரமனாக அறிந்து, மத் பக்த எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, சங்க வர்ஜிதக பலநோக்கு செயல்கள் மற்றும் மன அனுமானத்தின் களங்கத்தில் இருந்து விடுபட்டு, நிர்வைர எதிரியற்று, சர்வ பூதேஷு எல்லா உயிர்களிடத்தும், யார் ஒருவன், அவன், மாம் என்னிடம், ஏதி வருகின்றான், பாண்டவ பாண்டுவின் மைந்தனே. மொழிபெயர்ப்பு. எனதன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் மனு அனுமானத்தின் களங்கத்தில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். பொருளுரை. பகவானின் எல்லா ரூபங்களிலும் உயர்ந்தவராக விளங்கும் கிருஷ்ணரை ஆன்மீக வானில் உள்ள கிருஷ்ணலோகத்தில் அணுகுவதற்கும் அந்த உத்தம புருஷருடன் நெருக்கமான உறவு கொள்வதற்கும் எவரேனும் விரும்பினால் அந்த பரமனாலேயே இங்கே கூறப்பட்டுள்ள வழிமுறைகளை ஏற்றுக்கொள்வது அவசியம். எனவே இந்த ஸ்லோகம் பகவத்கீதையின் சாரமாக கருதப்படுகின்றது. உண்மையான வாழ்க்கையான ஆன்மீக வாழ்வை பற்றி அறியாமல் இயற்கையை ஆதிக்கம் செலுத்தும் நோக்கத்தோடு ஜட உலகில் ஈடுபட்டுள்ள கட்டுண்ட ஆத்மாக்களான நூல் பகவத்கீதை. ஆன்மீகமான பரமன் புருஷனான நித்திய உறவை பற்றியும் ஆன்மீக இருப்பை பற்றியும் ஒருவன் புரிந்து கொள்வதற்கு பகவத்கீதை வழிகாட்டுகின்றது. மேலும் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வது எப்படி என்பதையும் அது கற்றுத் தருகின்றது. ஒருவன் தனது ஆன்மீக செயல்களில் வெற்றியடைவதற்கான வழிமுறை தற்போது இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பக்தி தொண்டே அந்த வழிமுறையாகும். செயலை பொறுத்தவரை ஒருவன் தனது முழு சக்தியையும் கிருஷ்ண உணர்வின் செயல்களுக்கு மாற்ற வேண்டும்.
பக்தி ரசாமிர்த சிந்துவில் 1.2.255 கூறப்பட்டுள்ளபடி அனாசக்தைஷ்ய விஜயா யதாக்கம் உபயஞ்சுதக நிர்பந்த கிருஷ்ணா சம்பந்தே யுக்தம் வைராக்கியம் உச்சதே. கிருஷ்ணருடன் தொடர்பில்லாத எந்த செயலையும் யாரும் செய்யக்கூடாது. எனவே கிருஷ்ண கர்ம என்று கூறப்படுகின்றது. ஒருவன் பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் தனது செயல்களின் விளைவில் அவனுக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. பலனை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். உதாரணமாக, ஒருவன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் அச்செயலை கிருஷ்ண உணர்வாக மாற்றுவதற்கு அவன் கிருஷ்ணருக்காக வியாபாரம் செய்ய வேண்டும். வியாபாரத்தின் உரிமையாளர் கிருஷ்ணர் என்றால் வியாபாரத்தின் லாபத்தையும் கிருஷ்ணரே அனுபவிக்க வேண்டும். ஒரு வியாபாரியிடம் லட்சக்கணக்கான ரூபாய் இருந்து அவன் அவை அனைத்தும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டிய தேவை இருந்தால் அவன் அவ்வாறு செய்ய வேண்டும். இதுவே கிருஷ்ணருக்காக செயல்படுவதாகும். தனது புலனின்பத்திற்காக மாபெரும் மாளிகையை கட்டுவதற்கு பதிலாக கிருஷ்ணருக்காக ஓர் அருமையான ஆலயத்தை கட்ட வேண்டும். அங்கே கிருஷ்ணரின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து பக்தி தொண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்களில் கொடுக்கப்பட்டுள்ளபடி விக்கிரக சேவைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இவை அனைத்துமே கிருஷ்ண கர்ம. தனது செயலின் விளைவுகளில் பற்றுதல் இருக்கக்கூடாது, ஆனால் பலனை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை அவன் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் கிருஷ்ணருக்காக மாபெரும் கட்டிடத்தை கட்டி அதில் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தால் அக்கட்டிடத்தில் அவன் வாழ்வதற்கு எவ்வித தடையும் இல்லை. இருப்பினும் அக்கட்டிடத்தின் உரிமையாளர் கிருஷ்ணரே என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவனால் கிருஷ்ணருக்கு கோயில் கட்ட இயலாவிடில் அவன் கிருஷ்ணருடைய கோயிலை தூய்மைப்படுத்துவதில் தன்னை ஈடுபடுத்தலாம். அதுவே கிருஷ்ண கர்ம எனப்படும். ஒரு நந்தவனத்தை உண்டாக்கலாம். இந்தியாவில் ஏழை மனிதனிடமும் சற்று நிலம் உண்டு. அவ்வாறு நிலம் உள்ளவன் அதில் தோட்டம் வளர்த்து கிருஷ்ணருக்கு மலர்களை அர்ப்பணிப்பதற்கு அதனை உபயோகிக்கலாம். துளசி இலைகள் மிகவும் முக்கியமானவை என்பதால் துளசி செடிகளை நடலாம். பகவத்கீதையில் கிருஷ்ணரே இதனை சிபாரிசு செய்துள்ளார். பத்திரம், புஷ்பம், பழம், தோயம், இலை, பூ, பழம் அல்லது சிறிது நீர் ஆகியவற்றை தனக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்புகின்றார். அவ்வாறு அர்ப்பணிக்கப்படும் போது அவர் திருப்தி அடைகின்றார். இந்த இலை முக்கியமாக துளசி இலையை குறிக்கின்றது. எனவே துளசி செடியை வளர்த்து நீர் ஊற்றலாம். இவ்வாறாக மிகவும் ஏழ்மையான மனிதனும் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட முடியும். கிருஷ்ணருக்காக செயல்படுவது எவ்வாறு என்பதை விளக்குவதற்காக இந்த உதாரணங்கள் அளிக்கப்பட்டன. மத் பரம என்னும் சொல் கிருஷ்ணருடன் அவரது ஆன்மீக உலகில் உறவு கொள்வதே வாழ்வின் உயர்ந்த பக்குவமாக கருதுபவனை குறிக்கின்றது. அத்தகு மனிதன் சந்திரலோகம், சூரியலோகம், ஸ்வர்க்கலோகம் முதலிய உயர் லோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புவதில்லை. இந்த பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்திற்கு செல்லவும் அவன் விரும்புவதில்லை. அவற்றில் அவனுக்கு எவ்வித நாட்டமும் இல்லை. ஆன்மீக உலகிற்கு மாற்றம் அடைவதில் மட்டுமே அவன் நாட்டமுடையவனாக இருக்கின்றான். ஆன்மீக வானிலும் கூட பிரகாசமான பிரம்ம ஜோதியில் ஐக்கியமாவதில் அவன் திருப்தி அடைவதில்லை. ஏனெனில் கிருஷ்ணலோகம் என்றும் கோலாகல பிருந்தாவனம் என்றும் அறியப்படும் மிக உயர்ந்த ஆன்மீக கிரகத்தினுள் நுழைய அவன் விரும்புகின்றான். அந்த கிரகத்தை பற்றிய முழு அறிவு அவனிடம் உள்ளதால் வேறு எதிலும் அவன் நாட்டம் கொள்வது இல்லை. மத் பக்த என்னும் சொல்லால் சுட்டி காட்டுள்ளபடி அவன் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ளான். அதிலும் குறிப்பாக செவியுறுதல், கூறுதல், நினைவில் வைத்தல், வழிபடுதல், இறைவனின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்தல், பிரார்த்தனை செய்தல், இறைவனின் ஆணைகளை நிறைவேற்றுதல், அவருடன் நட்பு கொள்ளுதல், எல்லாவற்றையும் அவருக்கே அர்ப்பணித்தல் ஆகிய பக்தி தொண்டின் 9 முறைகளை அவன் கடைபிடிக்கின்றான். பக்தியின் இந்த 9 முறைகளிலும் ஒருவன் ஈடுபடலாம், அல்லது 8, 7 குறைந்தபட்சம் ஒன்றிலாவது ஈடுபடலாம். இது நிச்சயமாக அவனை பக்குவப்படுத்தும். சங்க வர்ஜிதக என்னும் வார்த்தை மிகவும் முக்கியமானது. கிருஷ்ணருக்கு எதிரான நபர்களின் சங்கத்தில் இருந்து ஒருவன் தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். நாத்திகர்கள் மற்றும் கிருஷ்ணருக்கு எதிரானவர்கள் அல்ல. பலநோக்கு செயல்களில் மற்றும் மனு அனுமானத்தில் கவரப்பட்டுள்ளவர்கள்
பட்டுள்ளவர்களும் கிருஷ்ணரின் எதிரிகளே. எனவே பக்தியின் தூய வடிவம் பக்தி ரசாமிர்த சிந்துவில் 1.1.11 பின்வருமாறு வர்ணிக்கப்பட்டுள்ளது. அந்யாபி லாஜிதா சூன்யம் ஞான கர்மனா யனாவிருத்தம் ஆனுகூலேன கிருஷ்ணானு சீலனம் பக்திர் உத்தமா. எவரேனும் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபட விரும்பினார் அவர் எல்லா விதமான ஜட கலங்களில் இருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக குறிப்பிடுகின்றார். பலநோக்கு செயல்களிலும் மனு அனுமானத்திலும் மயங்கிய நபர்களின் உறவில் இருந்து அவன் விடுபட்டிருக்க வேண்டும். அத்தகு தேவையற்ற உறவுகளில் இருந்தும் பௌதிக ஆசைகளின் களங்கத்தில் இருந்து விடுபடும் போது ஒருவன் கிருஷ்ணருக்கு சாதகமான ஞானத்தை வளர்த்தி கொள்கிறான். அதுவே தூய பக்தி தொன்று என்று அறியப்படுகின்றது. அனுகூல்யஸ்ய சங்கல்பக பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ஹரி பக்தி விலாஸ் 11.676. ஒருவன் சாதகமான விதத்தில் கிருஷ்ணரை நினைக்க வேண்டும், சாதகமான முறையில் அவருக்காக செயல்பட வேண்டும், பாதகமாக அல்ல. கம்சன் கிருஷ்ணருடைய எதிரிகளில் ஒருவன். கிருஷ்ணருடைய பிறப்பின் ஆரம்பத்திலிருந்தே கம்சன் பல்வேறு வழிகளில் அவரை கொல்ல திட்டமிட்டான். ஆனால் அவனுக்கு எப்போதும் தோல்வியே கிட்டியதால் அவன் எல்லா நேரங்களிலும் கிருஷ்ணரையே எண்ணிக்கொண்டிருந்தான். இவ்வாறாக வேலை செய்யும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் அவன் எல்லா விதத்திலும் கிருஷ்ண உணர்வுடன் இருந்தான். ஆனால் அத்தகு கிருஷ்ண உணர்வு சாதகமானதல்ல. எனவே 24 மணி நேரமும் கிருஷ்ணரையே எண்ணிக்கொண்டிருந்த போதிலும் கம்சன் அசுரனாக கருதப்பட்டான். மேலும் அவன் இறுதியில் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டான். கிருஷ்ணரால் கொல்லப்படுபவன் யாராக இருந்தாலும் அவன் உடனடியாக முக்தி அடைகின்றான் என்பது உண்மையே. இருப்பினும் தூய பக்தர்களின் லட்சியம் அதுவல்ல. தூய பக்தன் முக்தியை கூட விரும்புவதில்லை. உயர்ந்த வாஸ்தலமான கோலோக விருந்தாவனத்திற்கும் ஏற்றம் பெறுவதற்கும் அவன் விரும்புவதில்லை. அவனுடைய ஒரே குறிக்கோள் எங்கிருந்தாலும் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே. கிருஷ்ண பக்தன் அனைவருக்கும் நண்பனாக உள்ளான். எனவே அவனுக்கு எதிரிகள் கிடையாது. வைரக என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. இஃது எவ்வாறு? கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள பக்தன் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு மட்டுமே வாழ்வின் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் ஒருவனை விடுவிக்க முடியும் என்பதை அறிவான். அவனுக்கு இதில் சுய அனுபவம் உள்ளது. எனவே கிருஷ்ண உணர்வு என்னும் இந்த வழிமுறையை மனித சமூகத்தில் அறிமுகப்படுத்த அவன் விரும்புகின்றான். இறையுணர்வை பரப்புவதற்காக நமது வாழ்வில் அபாயங்களை எதிர்கொண்ட பக்தர்கள் பலரின் உதாரணங்களை சரித்திரத்தில் காணப்படுகின்றன. ஒரு நல்ல உதாரணம் இயேசு கிறிஸ்து. அவர் பக்தர் அல்லாதவர்களால் சிலுவையில் அறையப்பட்ட போதிலும் இறையுணர்வை பரப்புவதற்காக தமது வாழ்வை தியாகம் செய்தவர். அவர் கொல்லப்பட்டார் என்று எண்ணுவது மேலோட்டமான எண்ணமே என்பதில் சந்தேகம் இல்லை. அது போலவே இந்தியாவிலும் ஹரிதாச தாகூர், பிரகலாத மகாராஜர் என பல உதாரண புருஷர்கள் உள்ளனர். அவர்கள் அத்தகு அபாயங்களை மேற்கொண்டது ஏனெனில் அவர்கள் கிருஷ்ண உணர்வை பரப்ப விரும்பினர். அச்செயல் மிகவும் கடினமானதாகும். ஒரு மனிதன் துன்புறுகிறான் என்றால் கிருஷ்ணருடான தனது நித்திய உறவை அவன் மறந்திருப்பதே அதற்கு காரணம் என்பதை கிருஷ்ண பக்தன் அறிகின்றான். எனவே எல்லா பௌதீக பிரச்சனைகளில் இருந்தும் மனித இனத்தை விடுவிப்பதே மனித சமுதாயத்துக்கு ஒருவன் ஆற்றக்கூடிய மிகப்பெரிய நற்பணியாகும். தூய பக்தன் இறைவனின் சேவையில் இவ்வாறாக ஈடுபட்டுள்ளான். எல்லாவித அபாயங்களையும் கிருஷ்ணருக்காக மேற்கொண்டு கிருஷ்ண சேவையில் ஈடுபட்டுள்ள பக்தர்களின் மீது அவர் எவ்வாறு கருணையுடன் இருப்பார் என்பதை தற்போது நம்மால் கற்பனை செய்ய முடியும். எனவே அத்தகையோர் தமது உடலை நீத்த பின் உன்னதமான லோகத்தை அடைவார்கள் என்பது நிச்சயம். சுருக்கமாக கூறினால் தற்காலிக தோற்றமே விஸ்வரூபம், எல்லாவற்றையும் அளிக்கும் கால ரூபம் மற்றும் 4 கரங்களுடைய விஷ்ணு ரூபம் உட்பட அனைத்து ரூபங்களும் கிருஷ்ணரால் காட்டப்பட்டன. எனவே இவ்வெல்லா தோற்றங்களுக்கும் மூல கிருஷ்ணரே. கிருஷ்ணர் விஷ்ணுவை விடமிருந்து தோன்றியவர் அல்லது மூல விஸ்வரூபத்திடமிருந்து தோன்றியவர் என்பது உண்மை அல்ல. எல்லா ரூபங்களுக்கும் கிருஷ்ணரே மூலம். விஷ்ணு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரூபங்களில் உள்ளார். இருப்பினும் 2 கரங்களுடன் விளங்கும் மூல ரூபம் ஆகிய
சியாம சுந்தர ரூபத்தை விட கிருஷ்ணரின் வேறு எந்த ரூபமும் ஒரு பக்தனுக்கு முக்கியமானதல்ல. கிருஷ்ணருடைய சியாம சுந்தர ரூபத்திடம் தமது அன்பினாலும் பக்தியினாலும் பற்றுதல் உடையவர்கள் அவரை எப்போதும் தங்களது இதயத்தினுள் காண்கின்றனர் என்றும் வேறு எதையும் அவர்களால் காண இயலாது என்றும் பிரம்ம சங்கீதையில் கூறப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ணருடைய உருவமே முக்கியமானது, அவரே முதன்மையானவர். இதுவே இந்த 11ஆம் அத்தியாயத்தின் பொருள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் விஸ்வரூபம் என்னும் 11ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுடன் இத்துடன் நிறைவேறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மதர். Hare Krishna. Very nice. 11th chapter is முடியாது. But again, I'll have to explain. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளில் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ எனக்காக செயல்படுகிறேன். என்னெல்லாம் கண்டிஷன்? எனக்கு வந்து தூய பக்தி பண்ணணும், அப்புறம் என்னது ஃபுல்லா தொண்டில் ஈடுபட்டிருக்கணும், பலன் நோக்கு பண்றேன், ஆனா அதுல எனக்கு என்ன லாபம் அதை நினைச்சுன்னு பண்றான்னா அப்புறம் பிரயோஜனம் இல்லை. பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளால் பகவானை நினைத்து அந்த மாதிரி வழிபடுறாங்க இல்லையா, அது அந்த களங்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ எனக்காக செயல்படுகிறேன். என்ன பண்ணாலும் பகவான் தேங்க்யூ, பகவான் தேங்க்ஸ் கிவிங் தான். அவர் பிரேயர் ஷுட் ஆல்வேஸ் பி ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயர். என்ன கொடுத்தாலும் இதாவது கொடுத்திருக்கேன், நான் எந்த மாதிரி இருந்திருக்கேன், இதாவது எனக்கு கொடுத்தேன். நிறைய போயிருக்கோம், நிறைய இழப்பு வந்திருக்கும் லைஃப்ல, நிறைய எழுந்திருப்போம். இருந்தாலும் நான் என்ன வந்து சர்வை பண்ண வச்சிருக்கேன், இந்த லெவல்ல கொண்டு வந்திருக்கேன், நம்ம தேங்க்ஸ் தான் சொல்லணும். என்னை தனது வாழ்வின் பரம இலக்கு, ஃபைனலி ஐ ஹாவ் டு அட்டைன், பகவான்கிட்ட தான் போனோம், அந்த மாதிரி பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான். அந்த கண்டிஷன்லாம் இருந்தனாக்கா கண்டிப்பா இதை நிறைய விஷயங்களோட சொல்லியிருப்பார், ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் சொல்றேன் யாரெல்லாம் என்கிட்ட வர முடியும் அப்படின்னு. ஸோ திஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் தம். இதுல என்ன சொல்லியிருக்க, பகவானின் எல்லா ரூபங்களிலும் உயர்ந்தவராக விளங்கும் கிருஷ்ணரை ஆன்மீக வானில் உள்ள கிருஷ்ணலோகத்தில் அணுகுவதற்கும் அந்த உத்தம புருஷருடன் நெருக்கமான உறவு கொள்வதற்கும் எவரேனும் விரும்பினால் அந்த பரமனாலேயே இங்கே கூறப்பட்டுள்ள வழிமுறையை ஏற்றுக்கொள்வது அவசியம். எனவே இப்பதம் பகவத்கீதையின் சாரமாக கருதப்படுகிறது. பகவத்கீதாவோட சம்மரியே ஸ்லோகத்தை உண்மையான வாழ்க்கையான ஆன்மீக வாழ்வை பற்றி அறியாமல் இயற்கையை ஆதிக்கம் செலுத்தும் நோக்கத்தோடு ஜட உலகில் ஈடுபட்டுள்ள கட்டுண்ட ஆத்மாக்களான நூல் பகவத்கீதை நூல் ஆன்மீக பரமத்தின் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கான நூல். ஓகே, ஜட உலகில் ஈடுபட்டுள்ள கட்டுண்ட ஆத்மாக்களுக்கான நூல் பகவத்கீதை. அவங்களுக்கு தான், யார் நம்மள மாதிரி உள்ளவாதான், எல்லாம் மெட்டீரியல் வேர்ல்ட்ல அதை அட்டைன் பண்ணணும், இது வேலைக்கு போகணும், ஜாப் பணம் சம்பாதிக்கணும், அதனால இது வாங்கணும், ஒரு ஃபீஸ் கட்டணும், இதுலயே இருக்கும், நம்ம அதுலயே உழண்டு இருக்கோம். சோ அதுதான் நமக்கு தான் இந்த பகவத்கீதை கொடுக்கப்பட்டிருக்கு. நாம தான் இதை நல்லா படிச்சு புரிஞ்சுக்கணும். ஆன்மீகமான பரமபுருஷனான நித்திய உறவை பற்றியும் ஆன்மீக இருப்பை பற்றியும் ஒருவன் புரிந்து கொள்வதற்கு பகவத்கீதை வழிகாட்டுகின்றது. மேலும் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வது எப்படி என்பதையும் அது கற்றுத் தருகின்றது. என்ன வேற வழி இல்லையே, நம்ம அங்கேருந்து வந்தவங்க தான், ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட். அப்ப நம்ம திரும்பி எங்க போனோம், பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் அதுதான், எல்லாருக்கும் அங்கதான் போகணும். இப்ப பண்ணலன்னா அப்புறம் அடுத்த மாசம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம், இல்லாட்டா அடுத்த ஜென்மம் இருக்கவே இருக்கு. மனித உருவம் கிடைச்சா போகலாம், இல்லாட்டா புழு பூச்சியா பிறந்துட்டோம்னா போச்சு, அந்த ஜென்மம் வேஸ்ட். ஆனா இப்ப லக்கிலி we are born as a human. இன்னும் ரொம்ப வயசானப்ப கண்ணும் தெரியல, காது கேட்கல, அந்த டைம்ல படிக்கிறத விட இப்ப நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி கேட்கறா போல காதெல்லாம் அங்க அவயங்கள் இருக்கு. அப்ப நம்ம இப்போ நிறைய படிச்சுட்டே விஷயம் try to learn and go out of this. இந்த டெம்பரரி உலகத்தை நம்ம வந்து வெளிப்படுறோம், இதுதான் நம்ம நோக்கா இருக்கும். பகவத்கீதை வழிகாட்டுகிறது. மேலும் முழுமுதல் கடவுள் திருநாட்டில் திரும்பி செல்வது இது எப்படி என்பதை இது கற்றுத்தருகிறது. ஒருவன் தனது ஆன்மீக செயல்களில் வெற்றி அடைவதற்கான வழிமுறை தற்போது இப்பதத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பக்தி தொண்டே அந்த வழிமுறையாகும். இப்போ பக்தி தொண்டுனா என்னது, நிறைய இருக்கு. அட்டெண்டிங் கிளாஸ், ஜப்பா பண்றது, பகவானுக்கு பூஜை பண்றது, பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது, கோவிலுக்கு போறது, பஜன் பண்றது, எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. செயலை பொறுத்தவரை ஒருவன் தனது முழு சக்தியையும் கிருஷ்ண உணர்வின் செயல்களுக்கு மாற்ற வேண்டும். பக்தி ரசாமிரத சிந்துல இது கொடுத்திருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, எங்களோட 5th லெவல்ல இதெல்லாம் தான் நான் வந்து பை ஹார்ட்ட சொல்லி இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அனாசக்திய விஷயம் வேற, அவருக்கு பகவானை பத்தி என்ன படிக்கணுமோ அதுதான் நம்ம பேசப்படும். நம்ம அதை பத்தி தான் கிருஷ்ணருடன் தொடர்பில்லாத எந்த செயலையும் யாரும் செய்யக்கூடாது. இதுவே கிருஷ்ண கர்மா என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு இருக்கலாம். அது மாத்திரம் அப்படின்னா என்னது, லைஃப்ல நம்ம we are involved in so many acts.
காலையில என்னது பஜார் போறோம், வாங்கிட்டு வரோம், இல்ல குக்கிங் பண்றோம், we are interacting with so many people, எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். ஆனா எப்படி அதுல வந்து பகவானுடைய தொடர்பில்லாத எந்த செயலையும் நம்ம வந்து செய்யக்கூடாது. இதுவே கிருஷ்ண கர்மா என்று அழைக்கிறார். ஒருவன் பல்வேறு செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் தனது செயல்களின் விளைவில் அவனுக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. நான் இதெல்லாம் பண்றேனே, எனக்கு என்ன கிடைக்கும், அது மாத்திரம் கேட்கக்கூடாது. என்னோட டியூட்டி, ஐ எம் ஜஸ்ட் டூயிங் இட். இதோட என்ன அதுக்கு என்ன அவுட்கம் அது பகவான் பார்த்துப்பார். அது அந்த மாதிரி இருந்தாலே நம்ம வந்து அவருக்கு ஆஃபர் பண்றோம். எல்லாமே நம்மளோட செய்கை எல்லாமே அவருக்கு ஆஃபர் பண்றோம் தான். ஆனா தனது செயல்களின் விளைவுகளை அவனுக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. பலனை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும், பகவானிடம் அர்ப்பணிக்க வேண்டும். உதாரணமாக ஒருவன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் அச்செயலை கிருஷ்ண உணர்வாக மாற்றுவதற்கு அவன் கிருஷ்ணருக்காக வியாபாரம் செய்ய வேண்டும். அதனால நான் பார்த்திருக்கேன் நிறைய பேர் வந்து இந்த பேங்க்ல வேலை செய்யும்போது நான் பார்த்திருக்கேன். இந்த இது லோன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் என்ன பார்த்தா பாலாஜி அப்படின்னு கொடுப்பா. யாரு பாலாஜினா திருப்பதி பாலாஜியா, பார்ட்னர், ஒன் ஆஃப் த பார்ட்னர்ஸ். அப்ப என்ன எவ்வளவு இது இன்கம் வருதோ, எவ்வளவு ப்ராஃபிட் வருதோ அந்த வருஷத்துல அந்த கணக்கு எடுப்பாங்களே பேலன்ஸ் ஷீட்ல, அது பார்த்தா அவ்வளவு எத்தனை பெர்சன்டேஜ் போகணுமோ அவ்வளவு அங்க போயிட்டு திருப்பதியில போயிட்டு கொடுத்துட்டு வருவா. சோ நிறைய பேர் பாலாஜி பகவானோட பேர் போட்டு as a business partner அந்த மாதிரி போட்டு இது போடுவா. சோ பகவான் இன்வால்வ் பண்ணி அந்த ஒரு என்ன வரணுமோ, அந்த ஒரு ஆளுக்கு என்ன போகணுமோ கொடுக்கணும்னா பகவானோட பேர் போட்டிருக்கோம், அந்த பகவானுக்கு வந்து அந்த கோயில போயிட்டு அர்ப்பணம் பண்ணுவோம். சோ அதனால தனது ஒருவன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கலாம், ஆனால் அச்செயலை கிருஷ்ண உணர்வுக்காக மாற்றுவதற்கு அவன் கிருஷ்ணருக்காக வியாபாரம் செய்ய வேண்டும். வியாபாரத்தின் உரிமையாளர் கிருஷ்ணர் என்றால் வியாபாரத்தின் லாபத்தையும் கிருஷ்ணரை அனுபவிக்க வேண்டும். ஒரு வியாபாரியிடம் லட்சக்கணக்கான ரூபாய் இருந்து அவன் அவை அனைத்தையும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டிய தேவை இருந்தால் அவன் அவ்வாறு செய்ய வேண்டும். அதான் அவன் என்ன கோட்டா உண்டோ அது கொடுத்துடணும். இதுவே கிருஷ்ணருக்காக செயல்படுவதாகும். தனது புலனின்பத்திற்காக மாபெரும் மாளிகை கட்டுவதற்கு பதிலாக கிருஷ்ணருக்காக ஒரு அருமையான ஆலயத்தை கட்ட வேண்டும். அங்க இப்ப நம்ம இஸ்கான் டெம்பிள்ல தானே பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. பிரபுஜி சன்னியாசி தான், அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, ஒண்ணும் இல்ல, ஜஸ்ட் 53 70 born, இப்ப 53. ஆனா என்னது அவரு அதே கோயில்ல தான் இருக்கார். அவர் தனக்கு வேண்டி ஒண்ணுமே பண்ணிக்கல. இப்போ பொலிட்டிஷியன்ஸா இருக்கட்டும் எல்லாம் நம்ம பாக்குறோம், அவரோட குடும்பம் தான் மாத்திரம் நல்ல வீடு இது வசதியோட இல்ல, குடும்பத்தையே நல்ல வசதி இதோட வச்சு விட்டு பாக்கி எல்லாம் டாக்ஸ் மணி தான், நம்ம கொடுக்குற டாக்ஸ்ல தான் அவங்க அதெல்லாம் பண்றாங்க. பட் ஒரு பக்தன் அந்த மாதிரி பண்ண முடியாது. அவன் என்ன தன்னோட வீடுன்னு கூட பண்ணாம என்ன பண்ணுவோம், ஒரு ஆசிரமமே கட்டிடும். ஆசிரமம்னா கோயில். நம்ம பிரபுஜி அதான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அதான் நான் அது அப்புறம் இந்த இது முடிஞ்சப்பறம் சொல்றேன். ஐ திங்க் நேற்றுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறம் அப்படியே விட்டு போயிடுச்சேன். இதுவே கிருஷ்ணருக்காக செயல்படுத்துவதாகும். தனது புலனின்பத்திற்காக மாபெரும் மாளிகை கட்டுவதற்கு பதிலாக கிருஷ்ணருக்காக, அப்போ அதுக்கு நம்ம வீடு கட்டாம இருக்க முடியுமா? எஸ், வீடு கட்டலாம். அதுல அட்லீஸ்ட் ஒரு கார்னர், அட்லீஸ்ட் ஒரு ரூம், அட்லீஸ்ட் ஒரு இடத்துல இங்க நமக்கு நல்ல வசதியா இருக்குனாக்கா ஒரு இடத்துல, இல்ல வசதியே இல்ல ஒரே ரூம் தான் நான் கட்டி இருக்கேன், அதுலயே கிச்சன், அதுலயே பாத்ரூம், அதுலயே பெட்ரூம், அதே தான் லிவிங் ரூம் எல்லாம் அதேனாக்கா ஒரு கிச்சன்ல ஒரு மோடைக்கு மேல ஒரு ஷெல்ஃப், அதாவது பண்ணலாம். பகவானோட இடம் இல்லாம நம்ம வந்து ஒரு அது பகவானுடைய இடத்துலதான் நாமே கட்டிருக்கோம். பகவான் கொடுக்குற காத்ததான் சுவாசிச்சிருக்கோம், பகவான் கொடுக்குற தண்ணியை தான் குடிக்கிறோம், அது பைப்பு மூலமா வருது, அவ்வளவுதான் டிஃபரன்ஸே தவிர we are all living in பகவான் கொடுத்த அந்த இயற்கையில தான் நம்ம உட்கார்ந்து இருப்பாங்க. சோ அவருக்கு வந்து ஒரு இடம் கொடுக்கதான் வேண்டும். கிருஷ்ணருக்கு ஒரு அருமையான ஆலயத்தை கட்ட வேண்டும். அங்கே கிருஷ்ணரின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து பக்தி தொண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்களில் கொடுக்கப்பட்டுள்ள விக்கிரக சேவைக்கு ஏற்பாடு செய்யணும். இப்ப நம்ம இதுல எல்லாம் வந்து இதெல்லாம் பண்றாங்க, நான் இஸ்கான்ல வந்து அந்த வழிபாட்டுலாம் பண்றாங்க. இட் இஸ் அது சொல்லியிருக்கு, காலையில 4:30 மணிக்கு உனக்கு என்ன உடல் சரியில்லைனாலும் அங்க இருக்காங்க இன்மேட்ஸ், அவங்களாவது என்னன்னு பண்ணதான் வேணும். அப்படி அங்க 15 பேர் இருக்கானா எல்லா 15 பேரும் உடம்பு முடியாம போயிடுமா? இல்ல, அட்லீஸ்ட் ஒருத்தனாவது இருப்பானே, அந்த ஒருத்தனாவது, பாக்கி எல்லாரும் சரியில்லை சம் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த அவனாவது ஏன்னு மங்களாரத்தி காட்டுதான் வேணும். பகவான் பிரதிஷ்டை பண்ணியாச்சுன்னா அவர் இருக்கார், அந்த உருவத்தை இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த பூஜை இதெல்லாம் பண்ணதான் வேணும். எப்படி ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுக்குறப்போ அது அவங்க ஃபாலோ பண்றாங்க. இவை அனைத்துமே கிருஷ்ண கர்மான செயல்கள், கிருஷ்ணருக்கு வேண்டிய அந்த செயல்கள்லாம் பண்ணதான் வேணும். தனது செயலின் விளைவுகளில் பற்றுதல் இருக்கக்கூடாது. நான் இதெல்லாம் பண்றேன்னு எனக்கு என்ன கிடைக்கும் அது மாத்திரம் என்ன வேண்டாம். இது நான் எனக்கு கொடுத்ததுக்கு இப்ப நம்ம பகவானோட உலகத்துல இருக்கோம், அதுக்கு வாடகை கொடுக்காம உட்காந்து இருக்கோம், அது இது வாடகையை நான் வந்து ஜப்பா பண்றேன், இது ஒரு வாடகையை வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னா நிறைய இருக்கு பெண்டிங், அதை நினைச்சுதான் நம்ம கொடுக்கணும். ஓகே, அப்ப தனது செயலின் விளைவுகளில் பற்றுதல் இருக்கக்கூடாது, ஆனால் பலனை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை அவர் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தினமும் பிரசாதம் நம்ம உங்கிற என்ன நம்ம சாப்பிடுறோமோ அது பிரசாதமாக தான் எடுத்துக்கணும். இது என்ன அர்த்தம்? பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும். அது காத்தால நம்ம டிஃபன் சாப்பிடுறோம்னா டிஃபன் அர்ப்பணிச்சுட்டு பகவான் என்ன அள்ளி அள்ளி சாப்பிட போறாரு, அவருக்கு கண்டவர்களை பண்ணணும்.
அவர் பார்த்தாலே போறோம், நம்ம மனசார ஆசையா அவர் காட்டிட்டு ஒரு வேற ஒன்னும் ஸ்லோகம் தெரியாதுனாலும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி கும்பிட போட்டுட்டு அதை எடுத்து நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் அதோட மிக்ஸ் பண்ணிட்டோம்னா எல்லாமே பிரசாதம் ஆயிடும். இப்ப நம்ம கோயில் எல்லாம் அதானே பண்றா, பகவானுக்கு என்ன அந்த அண்டான் குண்டானி எடுத்து வைக்கிறா, ஏதோ ஒரு சட்டியில கொண்டு போய் வைப்பா, நைவேத்தியம் பண்ணியாச்சுன்னா திரும்பி அந்த சட்டியில போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் அவ்வளவு ஆயிரம் எவ்வளவு பேர் உட்கார்ந்து சாப்பிடுறா, எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் அப்படி சொல்றா. இல்ல தொண்டையில கொடுத்தாலும் பிரசாதம் விநியோகம். அது என்னது திரும்பிய பகவான் கண்டவர்களை பண்ணிட்டு அதை மிக்ஸ் பண்ணி அதுக்குதான் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறோம். அதே நம்ம வீட்லயும் பண்ணலாம். நம்ம அவ்வளவு பெருசாலாம் பண்றதுல ஏதோ பாத்திரத்துல பண்றோம்னாலும் அந்த பாத்திரத்தையும் கொஞ்சமா பகவான் வேண்டி ஒரு பிளேட் செப்பரேட்டா வச்சிருக்கணும், செப்பரேட்டா ஒரு கிண்ணம் இதெல்லாம் வச்சு சோறு பருப்பு பாயசம் வாட்டவர் யூ மேக் எவ்ரிடே அதை வச்சு விட்டு பகவானுக்கு இது பண்ணிட்டு அகைன் மிக்ஸ் இட் வித். அப்ப நமக்கு நம்ம வீட்டுல சாப்பிடுறது எல்லாமே பிரசாதம். யாரெல்லாம் சாப்பிடறோமோ எல்லாம் பிரசாதம் சாப்பிடறவங்க ஆயிடும். அவ நான் டிவோட்டிஸா இருந்தாலும் அவளுக்கு பிரசாதம் தெரியாமே அவ பிரசாதம் சாப்பிட என்னது அவளுக்கு சித்த சுத்தி ஏற்பட்டு விடும். சித்த சுத்தினா என்னது மைண்ட் எல்லாம் கிளியர் ஆயிடும். they will come to know எல்லாம் கிளியரா இருக்கும், எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுதே அப்படின்னு they will realize. கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை அவன் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் கிருஷ்ணருக்காக மாபெரும் கட்டிடத்தை கட்டி அதில் விக்கிரகத்தை ஒருவன் கிருஷ்ணருக்காக மாபெரும் கட்டிடத்தை கட்டி அதில் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தால் அக்கட்டிடத்தில் அவன் வாழ்வதற்கு எவ்வித தடையும் இல்லை. அந்த காலத்துல சொல்லுவா இல்லையா, கோயில் இல்லாத ஊரில் புகாத என்ன சம்திங் உண்டு இல்லையா, அந்த ப்ரவோ அந்த மாதிரிதான். இப்ப நம்ம ஒரு வீடு கட்டிருக்கோம்னா அதுல பகவானோட இது நம்ம சவுத்துல எல்லாம் கேட்கவே வேண்டாம். நம்ம எல்லாம் முதல்ல ஒரு கணபதியோ ஏதோ சம்திங் வைக்கதான் போறோம், ஒரு விளக்கையோ ஏதோ ஏற்றதான் போறோம். பட் சொல்றேன் அந்த மாதிரி இல்லாத வீட்டுல பகவானோட ஒரு ரூபம் இல்லாதக்கு ஒரு போட்டோ கூட இல்ல, ஒரு விக்கிரம் இல்லைன்னா ஒரு ப்ளூஸ் இல்ல. சோ நம்ம அந்த கட்டிடத்துல அவன் என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் ஒரு பகவானை இது ஸ்தாபனம் பண்ணோம். அக்கட்டிட உண்மையாளர் கிருஷ்ணரை கட்டிடத்தில் அவன் வாழ்வதற்கு எவ்வித தடையும் இல்லை. அந்த பகவான் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்துட்டு அவன் அதுல இருக்கலாம். இருப்பினும் அக்கட்டிடத்தின் உரிமையாளர் கிருஷ்ணரை அப்புறம் என்ன நினைச்சுக்கணும், எல்லாம் ஓகே ரெக்கார்ட்ல எல்லாம் பார்த்தா எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன்ல நம்ம பேரு வந்திருக்கோம். இருந்தாலும் அந்த இடம் யாருடையது? நம்ம பூமியில அதை கிரியேட் பண்ணலையே. அந்த பூமியில தானே அந்த வீடு நிற்கிறது. அந்த பூமி யாருடைய சொந்தம்? பகவானுக்கு தான் சொந்தம். சோ நம்ம அதுல மேல கட்டணம் கட்டியிருக்கோம், அது நம்ம பேர்ல இருக்கே தவிர அந்த இருக்கிற இடம் அதை தோண்டி அதை ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு எல்லாம் பண்ணது பூமியை தொலைத்து நம்ம பண்ணிருக்கோம். அதெல்லாம் யாருடைய சொந்தம்? எல்லாம் பகவான் தான். சோ பகவான் தான் அதோடைய உரிமையாளர் கிருஷ்ணரே. உண்மையாளர் கிருஷ்ணரே என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவனால் கிருஷ்ணருக்கு கோயில் கட்ட இயலாவிடில் இப்ப நம்மள மாதிரி உள்ளலாம் கோடி கணக்குல ஒரு கோயில் கட்டணும்னா அவ்வளவு காசு வேணும். நம்ம கிட்ட எல்லாம் இல்ல. அந்த மாதிரி ஒரு 100 ரூபாய் நமக்கு முடிஞ்ச ஒரு 500 ரூபாய் எப்படி கொடுக்கற போல கொடுத்தாலும் அந்த மாதிரி ஸ்கீமும் இருக்கு. நம்ம கோயிலே கட்டுறதுனால இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இல்ல நம்ம வேற ஏதாவது கோயிலுக்கு கட்டணும் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். கோயிலுக்கு கொடுக்கறது என்னன்னாக்கா ஒண்ணும் இல்லை, அங்க ஒரு விளக்குக்கு தீபம் ஏத்துறதுக்கு ஒரு எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுவாங்க, ஒரு பிரசாதம் எடுத்துக்கு ஒரு நெய்க்கு யூஸ் பண்ணுவாங்க. சம்திங் தே வில் யூஸ் ஃபார் ரிலீஜியஸ் பர்பஸ். ஒண்ணும் இல்லையா, அங்க உள்ள ஒர்க்கர்ஸ் இருப்பா, அவளுக்கு சேலரிக்காவது நம்ம கொடுக்குற பணம் யூஸ் ஆகும். எலக்ட்ரிசிட்டி, அதுக்கு தண்ணி, ஏதோ சம் டாக்ஸ் கட்டுறதுக்கோ இதுக்கோ யூஸ் ஆகும். ஆனா நல்ல விதத்துல அது போகும். தானம் பண்றது அந்த மாதிரி இடத்துல தானம் பண்ணும். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படும். ஒருவனால் கிருஷ்ணருக்கு கோயில் கட்ட இயலாவிடில் அவன் கிருஷ்ணருடைய கோவிலை தூய்மைப்படுத்தும். ஓகே, நம்மள பணமே இல்லை, இப்ப நம்ம ரிட்டையர்டா இருக்கோம், பணமும் இல்ல, ரொம்ப ஏழையா இருக்கும். ஆனா நம்ம பக்கத்து கிருஷ்ணன் கோயில் இருக்கு, என்ன பண்ணலாம், போயிட்டு சேவை பண்ணலாம். அங்க போயிட்டு தூய்மைப்படுத்தலாம், தன்னை தூய்மைப்படுத்துவதில் தன்னை ஈடுபடுத்தலாம். இல்ல அங்க விட எனக்கு நல்லா சமைக்க தெரியும், அங்க போயிட்டு கிருஷ்ண பிரசாதம் டெய்லி கிருஷ்ண பிரசாதம் பண்ணலாமே, அந்த மாதிரி பண்ணலாம். எது நமக்கு தெரியுறதோ அங்க போய் பண்ணலாம். அதுல பூ தொடுக்கிறவங்க சில எல்லாம் ஃபாஸ்டா பூ தொடுப்பாங்க. அவ நிறைய பூ எல்லாம் பறிச்சுன்னு வந்து இல்ல நான் உட்காந்து தொடுக்கிறேன், மாலையெல்லாம் துளசி எல்லாம் ஆய்ந்து அதெல்லாம் ஆயணமே ஆய்ந்து அப்புறம் கரெக்டா ஒரு மாலையெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். அந்த மாதிரி சேவை பண்ணலாம். சோ அப்புறம் என்ன கொடுத்துருக்கு, தூய்மைப்படுத்த தன்னை ஈடுபடுத்தலாம். அதுவே கிருஷ்ண கர்மா எனப்படும். ஒரு நந்தவனத்தை உண்டாக்கலாம். இல்ல நம்ம கிட்ட ஒரு லேண்ட் இருக்கு அப்படின்னா ஒரு நந்தவனம் மாதிரி நிறைய பூ துளசி இலையெல்லாம் வளர்த்தலாம். இந்தியாவில் ஏழை மனிதனிடமும் சற்று நிலம் உண்டு. அவ்வாறு நிலம் உள்ளவன் அதில் தோட்டம் வளர்த்து கிருஷ்ணருக்கு மலர்களை அர்ப்பணிப்பதற்கு அதனை உபயோகிக்கலாம். துளசி இலைகள் மிகவும் முக்கியமானவை என்பதால் துளசி செடிகளை நடலாம். பகவத்கீதையில் கிருஷ்ணரே இதனை சிபாரிசு செய்துள்ளார். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இலை பூ பழம் அல்லது சிறிது நீர் ஆகியவற்றை தனக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்புகிறார். அவ்வாறு அர்ப்பணிக்கப்படும் போது அவர் திருப்தி அடைகின்றார். இந்த இலை முக்கியமானது, இலை போட்டிருக்கு, அது என்ன இலை? துளசி இலை தான் குறிக்கிறது. எனவே துளசி செடியை வளர்த்து நீர் ஊற்றலாம். இவ்வாறாக மிகவும் ஏழ்மையான மனிதனும் கிருஷ்ணரின் உணர்வில் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட முடியும்.
கிருஷ்ணருக்காக செயல்படுவது எவ்வாறு என்பதை விளக்குவதற்காகவே இந்த உதாரணங்கள் அளிக்கப்பட்டன. அப்புறம் மத் பரம அப்படின்னா என்னது, இந்த என்ன சொல் கிருஷ்ணருடன் அவரது தெய்வீக ஆன்மீக உலகில் உறவு கொள்வதே வாழ்வின் உயர்ந்த பக்குவமாக கருதுபவனை குறிக்கின்றது. அத்தக மனிதன் சந்திரலோகம், சூரியலோகம், ஸ்வர்கலோகங்கள் போன்ற உயர் லோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புவதில்லை. அவனுக்கு ஒரே குறிக்கோள் என்னது, பகவானுடைய உலகம். அப்ப நான் புண்ணிய கர்மம் எல்லாம் பண்ணிட்டு இந்த சந்திரலோகம் போனேன், சூரிய உலகம் போனேன், அதெல்லாம் அவன் வந்து விருப்பப்பட மாட்டான். அவனுக்கு போனவங்க கிருஷ்ண உலகம் தான் போகணும். அதுக்குள்ள என்னெல்லாம் உண்டோ அது பண்ணணும். இந்த பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்திற்கு, அண்டத்துல வந்து டாப்ல என்ன இருக்கு, பிரம்மலோகம், அந்த லோகத்திற்கு செல்லவும் அவன் விரும்புவதில்லை. அவன் வந்து இந்த பிகாஸ் இந்த என்டையர் வேர்ல்டு இது எல்லாமே டெம்பரரி தான். அதையும் தாண்டி அவன் வந்து கிருஷ்ண உலகம் போறதுக்கு தான் விருப்பப்படுறான். அவற்றில் அவனுக்கு எவ்வித நாட்டமும் இல்லை. ஆன்மீக உலகிற்கு மாற்றம் அடைவதில் மட்டுமே அவன் நாட்டமுடையவனாக இருக்கின்றான். ஆன்மீகவானிலும் கூட பிரகாசமான பிரம்மஜோதியில், அங்கேயும் நிறைய இருக்கு, பிரகாசமான பிரம்மஜோதியில் ஐக்கியமாவதில் அவன் திருப்தி அடைவதில்லை. ஏனெனில் கிருஷ்ணலோகம் என்றும் கோலோக விருந்தாவனம் என்று அழைக்கப்படும் மிக உயர்ந்த ஆன்மீக கிரகத்தினுள் நுழைய அவன் விரும்புகிறான். பகவான் எங்க இருக்காரோ அங்கதான் போனோம். ஏன்னா நிறைய இருக்கு. நம்ம ஆஃப்டர் தட் மண்டமா இருக்கு. அதுக்கப்புறம் இருக்கு இந்த பேரு பிரம்மஜோதி இருக்கு. அதையும் தாண்டி பிரம்மஜோதியும் தாண்டி நம்ம வந்து தாண்டி பகவானுடைய உலகத்துக்கு போனோம் தான் அவன் விருப்பப்படும். ஏனெனில் கிருஷ்ண உலோகம் என்றும் கோலோக விருந்தாவனம் என்று அழைக்கப்படும் மிக உயர்ந்த ஆன்மீக கிரகத்தினும் நுழைய அவன் விரும்புகின்றான். அந்த கிரகத்தை பற்றிய முழு அறிவு அவனிடம் உள்ளதால் வேறு எதிலும் அவன் நாட்டம் கொள்வதில்லை. மத் பக்தக அப்படின்னா என்னது என்னும் சொல்லல் சுட்டி காட்டப்பட்டுள்ளபடி அவன் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ளான். அதிலும் குறிப்பாக சிரவணம், கீர்த்தனம் சொல்றோமே, அந்த மாதிரி 9 வித பக்தி: கேட்டல், கூறுதல், நினைவில் வைத்தல், வழிபடுதல், இறைவனின் தாமரை திருவிழர்களுக்கு சேவை செய்தல், பிரார்த்தனை செய்தல், இறைவனின் ஆணைகளை நிறைவேற்றுதல், அவருடன் நட்பு கொள்ளுதல், எல்லாவற்றையும் அவருக்கே அர்ப்பணித்தல், ஃபுல்லா ஆத்ம நிவேதனம் அண்ட் அர்ப்பணம் ஆகிய பக்தி தொண்டின் 9 முறைகளை அவன் கடைபிடிக்கின்றான். பக்தியின் இந்த 9 முறைகளிலும் ஒருவன் ஈடுபடலாம். இப்ப நம்ம ஜப்பா பண்றதுல என்ன வருது, சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த 3 வந்துடுறது. ஏன்னா நம்ம வாயால சொல்றோம் ஜப்பா, காதால கேட்கிறோம், நம்ம சொல்றதே நம்ம காதால கேட்கிறோம், பகவானை நினைக்கிறோம், அது நினைத்துன்னு நம்ம சொல்லணும். ஆக்சுவலி இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர்ல வீடியோ எல்லாம் ஆன் பண்ணி வச்சு பார்க்கும்போது கன்றாவியா இருக்கு. எங்கேயோ பாக்குறா, என்னவோ பண்றா, அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அழகா நம்ம காலை ஏர்லி மார்னிங்ல ஐ கீப் மை லைட் ஆஃப். யாருக்கு காட்டணும், இருட்டா இருக்கும், என்ன கண்ணு எப்படி மூடிடும், கண்ணு மூடின்னு அழகா தியானம் பண்ணிட்டு பண்ணலாம். அப்ப டைம் எப்படி போறதுன்னு தெரியாது, அழகா உட்காந்து பண்ணலாம். அப்ப என்னது அந்த 3னா வந்து விடுறது, சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். அப்புறம் இந்த வேற பாக்கி உள்ளதெல்லாம் முள்ள பண்ணலாம். பக்தியின் இந்த 9 முறைகளிலும் ஒருவன் ஈடுபடலாம், அல்லது 8, 7 குறைந்தபட்சம் ஒன்றிலாவது ஈடுபடலாம். கன்செஷன், அது 12th சாப்டர் வரும். இனிமே அடுத்த சாப்டர் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். பகவான் இறங்கி வர்றார். உனக்கு அது பண்ண முடியலையா, இது பண்ணு, அதுவும் முடியல, இது பண்ணுப்பா, இதுவும் முடியலையா, ரொம்ப கீழே இறங்கி இதையாவது பண்ணு அப்படிங்கிற. ரொம்ப நன்னா, குட்டி சாப்டர் தான், ரொம்ப நன்னா இருக்கும். ஓகே, சங்கவர்ஜிதக, சங்கம் நம்ம வந்து யார்கிட்ட வந்து அசோசியேஷனா இருக்கும், அதெல்லாம் வந்து எந்த அசோசியேஷன் வேண்டாம் அப்படின்னு வைக்கணும். அது மேலும் வார்த்தை மிகவும் முக்கியமானது. கிருஷ்ணருக்கு எதிரான நபர்களின் சங்கத்திலிருந்து ஒருவன் தன்னை விலக்கிக் கொள்ள முடியும். எப்படி தெரியும் அப்படின்னா, கிருஷ்ணரை பத்தி ஞானம் இல்லாதவளும் அந்த மாதிரி உள்வாழ்ட்ட என்ன பேசுவா, ஊர்கதையை பேசுவா, பாலிடிக்ஸ் பேசுவா, ஹீரோயின் பிக்சர் பத்தி பேசுவா, அப்புறம் என்னது சம்திங் எனிதிங் அதர் தென் கிருஷ்ணா தான் பேசுவேன். அவளுக்கு கிருஷ்ண பக்தியே தெரியாது. அந்த மாதிரி உள்வாழ்ட்ட கொஞ்சம் விலகி இருந்து யாரு கிருஷ்ண பக்தியில இருக்கோ அவங்க கிட்ட பேசும்போது என்ன, ஓஹோ அப்படியா, ஓ அங்க தேர் இழுக்கிறாங்களா, ஓ அந்த கோயில இன்னைக்கு அந்த உற்சவமா, ஓ இங்க இது இருக்கா, ஓ அது அந்த கிளாஸ் நடக்கிறதா, இது அப்ப நமக்கு இன்னும் அறிவு வரும். ஓ அது பண்ணோம், இது பண்ணோம், இது இவ்வளவு ஜப்பம் பண்ணோம். அந்த மாதிரி நம்ம டாபிக்கே எது இருக்கும், அபவுட் கிருஷ்ணா, அந்த மாதிரி டாபிக்ல நம்ம பேசணும். எதிரான நபர்களின் சங்கத்திலிருந்து யாரு கிருஷ்ணருக்கு எதிரான நபர்களின் சங்கத்திலிருந்து ஒருவன் தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். நாத்திகர்கள் மட்டும் கிருஷ்ணருக்கு எதிரானவர்கள் அல்ல. நாத்திகர்கள் மட்டும் கிருஷ்ணருக்கு எதிரானவர்கள் அல்ல. பலநோக்கு செயல்கள் மற்றும் கற்பனையினால் கவரப்பட்டுள்ளவர்களும் கிருஷ்ணரின் எதிரிகளே. நான் பண்றேன், ஜபா பண்றேன், எனக்கு என்ன கிடைக்கும், நான் ஒரு மாசம் வந்து 16 ரவுண்ட் பண்றேன், அப்ப இவ்வளவு கவுண்ட், அழகா அதெல்லாம் கவுண்ட் பண்ணி நான் இவ்வளவு ஜபா பண்ணிருக்கேன், எனக்கு என்ன கிடைக்கும். திரும்பி நம்ம என்ன சொல்லணும், இவ்வளவு வருஷம் நீ உயிர் வாழ்ந்திருக்கியே, எவ்வளவு எல்லாம் இந்த காதாலி கண்ணாலி இந்த ஹார்ட் தான் பம்ப் பண்ணிட்டே இருக்கேன், ராத்திரி தூங்கும் போது அது ரெஸ்ட் எடுக்கிறது இல்லையா, அது பண்ணிட்டே இருக்கேன், டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஒர்க் பண்றது, காலையில இருந்து டாய்லெட் போறோம் கரெக்டா, எல்லாம் ஒழுங்கா அதை எதிர்பார்க்காம அது பண்றது. அப்ப இதெல்லாம் யாரோட இதுல பண்றது, பகவான் தான் அதெல்லாம் இயக்குற.
அது ஒண்ணு ஸ்ட்ரைக் பண்ணாம பண்ணிட்டு இருக்கேன். சோ நம்ம இன்னும் கொடுக்கறது பகவானுக்கு ஜப்பம் பண்ணி அவருக்கு தேங்க்ஸ் சொல்றதுதான் இன்னும் நிறைய பெண்டிங். அதையே நம்ம சொல்லி எப்பதான் முடிக்க போறோம் அந்த மாதிரி. சோ அந்த எண்ணத்தை தான் பண்ணவே தவிர எனக்கு என்ன கிடைக்கும் போட்டு அது மாத்திரம். இப்ப அந்த மாதிரி உள்ளவர்கள் கூட நாத்திகர் அந்த மாதிரிதான். சோ நாத்திகர்கள் மாத்திரம் கிருஷ்ணாக்கு எதிரி இல்லை, இந்த மாதிரி பல நோக்கு செயல்கள் இருக்கிறவங்க எதிரிகள் தான். மற்ற மனக்கற்பனைகள் கவரப்பட்டவர்களும் கிருஷ்ணனின் எதிரிகளே. எனவே பக்தியின் தூய வடிவம் ரக்தி ரசாமிர்த சிந்துவில் இந்த பின்வருமாறு அந்நியாயம் நிஷிதா சூன்யம். எவரேனும் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபட விரும்பினால் அவர் எல்லாவித ஜடக்கலங்களிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இப்பதத்தில் தெளிவாக குறிப்பிடுகின்றார். பலநோக்கு செயல்களையும் மனக்கற்பனையிலும் மயங்கிய நபர்களின் உறவுகளிலிருந்து அவன் விடுபட்டிருக்க வேண்டும். அத்தகைய தேவையற்ற உறவுகளிலிருந்தும் பௌதிக ஆசைகளின் களங்கத்திலிருந்தும் விடுபடும் போது ஒருவன் கிருஷ்ணருக்கு சாதகமான ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறான். இப்ப பௌதிகமாக அந்த ஆசைகள்லாம் வரும் வராம இருக்காது. அப்புறம் லிவிங் இன் வேர்ல்டு இல்லையா, நமக்கும் சில இதெல்லாம் அட்ராக்ஷனா இருக்கும். ஆனா இமிடியேட்டா என்ன தோணும், இதெல்லாம் ஆஃப்டர் மெட்டீரியல் தானே, இதெல்லாம் புதுசா இருக்கு, இன்னும் ஒரு ஃபியூ இயர்ஸ் அதுவும் பழசாயிடும். ஃபைனலி நமக்கு எங்க போகணும், இந்த பொருளை வச்சு எல்லாம் கொண்டு போக முடியாது. இன்னைக்கு கூட என்ன படிச்சேன், ஒரு டெட் பாடியில அந்த காயின் வைக்கிறா, அந்த ₹1 காயின் கூட வாயில வைக்கிறா அப்படின்னு. அது கூட அவர் எடுத்துக்க மாட்டாரு. ஒரு டெட் பாடியில அந்த ₹1 வேணா அந்த ₹1 காயின் கூட உள்ள போகாது. யூ கான்ட் டேக் எனிதிங். இவ்வளவுலாம் நமக்கு வீடு கட்டுறோம், இவ்வளவுலாம் வெல்த் என்ன, பேங்க் பேலன்ஸ் என்ன, எல்லாம் வழி ஒரு பட்டுன்னு போயிட்டோம்னு அதெல்லாம் அப்புறம் கொண்டா போறோம், ஒண்ணும் இல்ல, எல்லாம் விட்டுட்டு தான் போறோம். ஆனா என்ன, ஏதோ ஒரு பயம் நமக்கு, இல்லை நாளைக்கு வேண்டி இருக்கும், நாளைக்கு ஏதாவது எனக்கு கஷ்டம் வருமே அப்படின்னு நம்ம சேர்த்துறோம். இல்ல பசங்களை படிக்க வச்சாச்சு, அவங்களுக்கு ஒரு சமத்து இருக்கு, அவங்க எல்லாம் இப்படியே உட்கார மாட்டாங்க. அம்மா நீ என்ன சமைச்சு இது என்ன, அம்மா அப்பா என்ன சொத்து வச்சுக்கோங்களோ அதுலதான் அனுபவிக்கணும், அவங்க விருப்பப்பட மாட்டாங்க. நான் படிச்சிருக்கேன், நான் சம்பாதிக்க போறேன்னு போவாங்க. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இல்ல இன்னும் சம்பாதிக்கணும் அப்படி போட்டு 2 வீடு 3 வீடு 4 வீடு, அப்புறம் என்னது எல்லாத்தையும் விட்டுட்டு போகும்போது அதை அனுபவிக்கிறதுக்கு இந்த சண்டை போடுவாங்க. யார் லீகல் கேஸ் இருப்பாங்களோ அவங்க என்னுடைய இவ்வளவு பங்கு, எனக்கு இவ்வளவு பங்குன்னு நம்ம அதுதான் சண்டை போடுறதுக்கு தான் விட்டுட்டு போறோம். சோ அதனால இதெல்லாம் கொஞ்சம் தெரியும். அந்த மாதிரி ஒரு மாதிரி உணர்வு வந்துருச்சுன்னா நமக்கு அதுல பற்றுதல் இல்லாம போயிடும். என்னப்பா இந்த உலகத்தை நம்ம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம என்னடி பிரபுஜிக்கு எப்ப வந்துடுது, காலேஜ் படிக்கிற டேஸே வந்துடுச்சு. அவர் அதான் இப்பவும் அதோட ஒரு பாகவதம் கேட்கலாம். உங்களுக்கு இங்கிலீஷ் புரியறதோ ஹிந்தி புரியலையோ பரவாயில்ல, அவர் இந்த டிட்பிட்ஸ் எல்லாம் நிறைய சொல்றாரு. வென் ஐ வாஸ் இன் காலேஜ் அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தார். எனக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்டே இருக்கல படிப்புல, நல்லா படிச்சுட்டு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல எல்லாம் அவர் இதுல எல்லாம் வேலை கிடைச்சிருக்கு. இருந்தாலும் என்ன சொல்றாரு, இன்ட்ரெஸ்ட் இருக்கல. தட் மீன்ஸ் அப்புறம் ட்ரூத்ஃபுல்லா அவர் சொல்றாரு, நான் அவ்வளவு நல்லா எல்லாம் படிக்கல அப்படின்னா. ஆனா அவர் படிச்சனால கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல இடம் கிடைச்சது, இதுல எல்லாம் இன்ஃபோசிஸ்ல வேலையெல்லாம் இருந்திருக்காரு. இருந்தாலும் அவரோட இது இன்ட்ரெஸ்ட் இல்லாம அதெல்லாம் படிச்சேன். அப்புறம் தோணுது, என்ன படிப்பு இதெல்லாம், பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இந்த படிப்பா, இல்லையே. அவருக்கு உள்ளூர் அந்த இது இருந்திருக்கு, அது டேப் பண்ணி வெளியில வந்துடுச்சு. தென் எனக்கு இதெல்லாம் வேண்டாம். அது அவ்வளவு நாள் எடுத்தது. இப்ப நிறைய பசங்களை சின்ன குழந்தைகளை பார்த்தா, நான் தான் சொன்னேன், நான் லெவல் 3 படிக்கும் போது எனக்கு சொல்லிக் கொடுக்குற பிள்ளை 7th ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தான். இப்ப ஐ திங்க் ஹீஸ் இன் 9th. எனக்கு லெவல் 3 சொல்லிக் கொடுக்க 7th ஸ்டாண்டர்ட் பிள்ளை. அப்புறம் அவருக்கு பொண்ணு இருந்தா, அவ காலேஜ் படிக்கிற பொண்ணு ஸ்ரீலட்சுமின்னு. இந்த மாதிரி அப்போ அவளுக்கு இவ்வளவு ஞானம் இல்லையா, இவ்வளவு சின்ன வயசுல இருந்து ஞானம், அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுறது. நம்ம எல்லாம் கொஞ்சம் லேட்டா படிக்கணும், பரவாயில்ல. ஓகே, அப்ப என்னது, பௌதிக ஆசைகளின் கலந்தமிருந்து விடுபடும் போது ஒருவன் கிருஷ்ணருக்கு சாதகமான ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறான். அதுவே தூய பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. ஆனுகூலசிய சங்கல்ப பிரதிகூலசிய வர்ஜனம். ஆனுகூலசிய இது ஃபேவரபிள் டு காட், பகவானுக்கு ஃபேவரபிளா என்ன இருக்கும் அதை நீங்க பண்ண போறோம். பிரதிகூலசிய அப்படின்னா அது ஆப்போசிட் ஆஃப் அனுகூலசியம். அவருக்கு விரோதமா இருக்கிறத நம்ம பண்ண வேண்டாம். ஒருவன் சாதகமான விதத்தில் கிருஷ்ணரை நினைக்க வேண்டும், சாதகமான முறையில் அவருக்காக செயல்பட வேண்டும், பாதகமாக அல்ல. கம்சன் இருந்தான், அவன் எப்படி கிருஷ்ணரை பத்தி நினைத்துருந்தான், அவனை எப்படி கொல்லணும், கிருஷ்ணரை எப்படி கொல்லணும், கிருஷ்ணர் நினைத்துட்டு இருந்தான், ஆனா எப்படி பாதகமா அவன் நினைத்து. கம்சன் கிருஷ்ணருடைய எதிரிகளில் ஒருவன். கிருஷ்ணருடைய பிறப்பின் ஆரம்பத்திலிருந்தே கம்சன் பல்வேறு வழிகளில் அவரை கொல்ல திட்டமிட்டான். ஆனால் அவனுக்கு எப்பொழுதும் தோல்வியே கிட்டியதால் அவன் எல்லா நேரங்களிலும் கிருஷ்ணரையே எண்ணிக்கொண்டிருந்தான். இவ்வாறாக வேலை செய்யும் பொழுது, உண்ணும் போது, உறங்கும் போது அவன் எல்லா விதத்திலையும் கிருஷ்ண உணர்வுடன் இருந்தான். ஆனால் அத்தகு உணர்வு, கிருஷ்ண உணர்வு அந்த மாதிரி சாதகமானது அல்ல. எனவே 24 மணி நேரமும் கிருஷ்ணரையே எண்ணிக்கொண்டிருந்த போதிலும் கம்சன் அசுரனாகவே கருதப்பட்டான். மேலும் அவன் இறுதியில் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டான். கிருஷ்ணரால் படுபவன் யாராக இருந்தாலும் அவன் உடனடியாக முக்தி அடைகிறான். அது ஒண்ணு மாத்திரம் இருக்கு. பகவான் கைப்பட்டதே ஒரு உருவம் வந்துடுத்து. அந்த மாதிரி மிருகா மகாராஜா ஸ்டோரியெல்லாம் நம்ம படிச்சோம்.
சோ அந்த மாதிரி பகவான் கொன்னார் அப்படின்னா பூத்தனாவெல்லாம் பகவான் கொன்னார்னா எனக்கு அவளுக்குலாம் மோட்சமே கிடைச்சிடும். ஏன்னா அவ்வளவு ஒரு பவித்திரம் அவரால. என்ன சொல்லுவா இல்லையா, மோதிர கையால குட்டுப்படணும் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரிதான். அவன் இறுதியில் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டான். கிருஷ்ணரால் கொல்லப்படுபவன் யாராக இருந்தாலும் அவன் உடனடியாக முக்தி அடைகிறான் என்பது உண்மையே. இருப்பினும் தூய பக்தனின் லட்சியம் அதுவல்ல. அதனால நான் வந்து கெட்ட காரியம் பண்றேன் அப்படின்னு அதெல்லாம் அர்த்தம். அவனுக்கு அந்த மாதிரி லட்சியம் கிடையாது. தூய பக்தன் முக்தி அடையக்கூடிய முக்தியை கூட விரும்புவதில்லை. அவனுக்கு ஒன்லி சர்வ் பண்ண, நான் உனக்கு சர்வ் பண்ண போறேன், நீ எங்க வேணா போடு, கோலக விருந்தாவனை நான் அனுப்புறியா, ஓகே அதுதானே முக்தி, அங்க வந்து நான் வந்து உனக்கு சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்க போறேன், இங்கே நான் அதான் பண்றேன், அதனால எனக்கு முக்தின்னு எல்லாம் அவசியம் இல்லவே இல்லை, ஐ எம் ஹாப்பி ஹியர் ஆல்சோ அப்படின்னு. இருப்பினும் தூய பக்தனின் லட்சியம் அதுவல்ல. தூய பக்தன் முக்தியை கூட விரும்புவதில்லை. உயர்ந்த வாசஸ்தலமான கோலோக விருந்தாவனத்திற்கு ஏற்றம் பெறுவதற்கும் அவன் விரும்புவதில்லை. அவனுடைய ஒரே குறிக்கோள் எங்கிருந்தாலும் கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே. கிருஷ்ண பக்தன் அனைவருக்கும் நண்பனாக உள்ளான். எனவே அவனுக்கு எதிரிகள் கிடையாது. நிர்வைரக என்று இங்கே குறிப்பிட்டுள்ளது. அது எவ்வாறு? கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள பக்தன் கிருஷ்ணருக்காக செய்யப்படும் பக்தி தொண்டு மட்டுமே வாழ்வின் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஒருவனை விடுவிக்க முடியும் என்பதை அறிவான். அவனுக்கு இதில் சுய அனுபவம் உள்ளது. எனவே அவன் அப்புறம் எல்லாரையும் என்ன பாக்குறான், பண்டிதாக சமதர்ஷினா, அதுவும் பார்த்தோம் இல்லையா, எல்லாரையும் வந்து எல்லாரும் உடல்லயும் வந்து பரமாத்மா இருக்கான்னு பாக்குறான். சோ அவன் யார்கிட்ட வந்து விரோதம் காட்ட முடியும்? ஒருத்தன் சண்டை போடுறான்னா அதுக்குள்ள பரமாத்மா இருக்காரு, அவள்கிட்ட சண்டை போடுற போலதான் இருக்கும். அதே பரமாத்மா நமக்குள்ளேயே இருக்காரு, எப்படி சண்டை போட முடியும்? அப்ப எல்லாரையும் மன்னிக்கணும், பொறுத்து கொள்ளணும், அந்த மாதிரி எண்ணத்துல அவன் வந்துட்டே இருக்கும். அவன் தான் வந்து தூய பக்தனா மாறி. சோ அவனுக்கு இதில் சுய அனுபவம் உள்ளது. எனவே கிருஷ்ண உணர்வு என்னும் இந்த வழிமுறையை மனித சமூகத்தில் அறிமுகப்படுத்த அவன் விரும்புகின்றார். அப்ப இது எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது என்னது, யார்கிட்டையும் நம்ம வந்து சண்டை போட மாட்டோம், யாரும் நமக்கு எனிமி இல்லை, எல்லாரும் ஈக்குவல், அந்த மாதிரி வந்து வரும். அதனால எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஸ்டார்ட் ப்ரொபகேட்டிங். எனவே கிருஷ்ண உணர்வு என்னும் இந்த வழிமுறையை மனித சமூகத்தில் அறிமுகப்படுத்த அவன் விரும்புகின்றான். இறையுணர்வை பரப்புவதற்காக தமது வாழ்வில் அபாயங்களை எதிர்கொண்ட பக்தர்கள் பலரின் உதாரணங்கள் சரித்திரத்தில் காணப்படுகின்றன. ஒரு நல்ல உதாரணம் என்னது, இயேசு கிறிஸ்து. அவரும் அப்படிதானே, அவரே இறந்து போனார். அவர் என்னது பகவானுடைய இதெல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தார். அவரே தன்னையே தியாகம் பண்ணிட்டார். அவர் பக்தர் அல்லாதவர்களால் சிலுவையில் அறியப்பட்ட போதிலும் இறையுணர்வை பரப்புவதற்காக தமது வாழ்வை தியாகம் செய்தார். அப்போ என்னது, இவளை தெரியாம பண்ணிட்டா, இவளெல்லாம் மன்னிச்சுடு பகவானேன்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி சொல்லியிருந்தா இறந்தார். அவர் கொல்லப்பட்டார் என்று எண்ணுவது மேலோட்டமான எண்ணமே என்பதில் சந்தேகம் இல்லை. பார்த்தா அதுதான் என்று அது வந்து மேலோட்டமா பார்த்தா அதுதான் உண்மை. அது போலவே இந்தியாவிலும் ஹரிதாஸ் தாக்கூர், பிரகலாத் மகாராஜா, நிறைய இருக்கு போன்ற பல உதாரணங்கள் உள்ளன. அவர்கள் அத்தகைய அபாயங்களை மேற்கொண்டது ஏனெனில் அவர்கள் கிருஷ்ண உணர்வை பரப்ப விரும்பினார். அச்செயல் மிகவும் கடினமானதாகும். ஒரு மனிதன் துன்புறுகின்றான் என்றால் கிருஷ்ணருடனான தனது நித்திய உறவை மறந்திருப்பதே. அதற்கு கிருஷ்ண பக்தன் அறிகின்றான். எனவே எல்லா பௌதிக பிரச்சனைகளிலிருந்தும் மனித இனத்தை விடுவிப்பதே மனித சமுதாயத்திற்கு ஒருவன் ஆற்றக்கூடிய மிகப்பெரிய நற்பணியாகும். தூய பக்தன் இறைவனின் சேவையில் இவ்வாறாக ஈடுபட்டுள்ளார். எல்லாவித அபாயங்களையும் கிருஷ்ணருக்காக மேற்கொண்டு கிருஷ்ண சேவையில் ஈடுபட்டுள்ள பக்தர்களின் மீது அவர் எவ்வளவு கருணையுடன் இருப்பார் என்பதை தற்போது நம்மால் கற்பனை செய்ய முடியும். எனவே அத்தகையோர் தமது உடலை நீத்த பின் உன்னதமான லோகத்தை அடைவார்கள் என்பது நிச்சயம். சுருக்கமாக கூறினால், இவ்வளவு சொல்லிட்டு சுருக்கமாக கூறினால், தற்காலிக தோற்றம் விஸ்வரூபம், எல்லாவற்றையும் அழிக்கும் காலரூபம் மற்றும் 4 கரங்களுடைய விஷ்ணு ரூபம் உட்பட அனைத்து ரூபங்களும் கிருஷ்ணரால் காட்டப்பட்டன. அது அவரோட சுய ரூபம் இல்லை, அவர் அது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி காட்டுறார், விரிவாக்கம் பண்ணி காட்டுறார். எனவே அவ்வெல்லா தோற்றங்களுக்கும் மூலம் கிருஷ்ணரே, 2 கை ரூபம் உள்ள கிருஷ்ணரே. கிருஷ்ணர் விஷ்ணுவிடமிருந்து தோன்றியவர் அல்லது மூல விஸ்வரூபமிடமிருந்து தோன்றியவர் என்பது அது உண்மை இல்லை. கிருஷ்ணர்டேந்து விஷ்ணு வந்திருக்காரே தவிர விஷ்ணுவிடமிருந்து கிருஷ்ணர் தோன்றியிருக்கார் அது இல்லை, சத்தியம் அது இல்லை. எல்லா ரூபங்களுக்கும் கிருஷ்ணரே மூலம். விஷ்ணு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரூபங்களில் உள்ளார். விஷ்ணு ரூபம் எடுத்தா க்ஷீரோதகசாய் விஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, இது எல்லாமே என்னது, நிறைய அனிருத்தா, பிரத்யும்னா அந்த மாதிரி எல்லாம் இருக்கே, அதுல ஒரு ரூபம் தான். அந்த மாதிரி கிருஷ்ணரோட ரூபம் தான். நூற்றுக்கான ஆயிரக்கணக்கான ரூபங்களில் அது ஒரு ரூபம் உள்ளார். இருப்பினும் 2 கரங்களுடன் விளங்கும் மூல ரூபமாகிய சியாமசுந்தர ரூபத்தை விட கிருஷ்ணரின் வேறு எந்த ரூபமும் பக்தனுக்கு முக்கியமானதல்ல. கிருஷ்ணருடைய சியாமசுந்தர ரூபத்திடம் தமது அன்பினாலும் பக்தியினாலும் பற்றுதல் உடையவர்கள் அவரை எப்போதும் தங்களுடைய இதயத்துள்ளில் காண்கின்றனர் என்றும் வேறு எதையும் அவர்களால் காண இயலாது என்றும்
பிரம்ம சமயத்தையும் கூறப்பட்டது. எனவே கிருஷ்ணருடைய உருவமே முக்கியமானது, அவரே முதன்மையானவர். இதுவே இந்த 11ஆம் அத்தியாயத்தின் பொருள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக நம்ம வந்து முடிச்சுடலாம் இந்த கிளாஸ். ஸ்டாப் ஷேர். நம்ம இது 11th சாப்டர் முடிஞ்சிருச்சு. கிருஷ்ணா